भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य महाअभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण हरे कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम हरे राम राम हरे राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण हरे कृष्ण பாட்டி டைம் हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரும் தீபாவளி நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்களா? ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் கிளாஸ். சோ பகவத்கீதா என்ன சாப்டர் ஸ்டார்ட் பண்ண போறோம்? இன்னும் சாப்டர் 15 முடிக்கணும் மாதா. 15ல பண்ணணும் மாதாஜி. 15ல 18 நினைக்கிறேன் ஆரம்பிக்கும். 2 ஸ்லோகாஸ். லாஸ்ட் 3 ஸ்லோகாஸ். அந்த 2 15 ஸ்லோகாஸ். 19 20 சொல்லணும்னு நினைக்கிறேன் சோ மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட். ஓகே, 19th ஸ்லோகா. ஓகே, சோ 15 சாப்டர் ரிவிஷன் கடைசில 2 மினிட்ஸ் பண்ணலாம். பட் 19th ஸ்லோகா நீங்க வந்து யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. यो मां एवम् अजामूढः जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत. டிரான்ஸ்லேஷன். எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். நம்ம 18th வந்து என்ன சொல்றாரு? அவர் வந்து பேசிக்கலி குயிக்கா அந்த போர்ஷன் எடுக்கணும்னா, பௌதிகத்துல அதாவது தெய்வீக உலகத்துல ஒருத்தங்க இருக்காங்க, பௌதிகத்துல இருக்கிறவங்க விழுந்தவங்க, ரைட்? ரெண்டுமே சேத்தனை. பட் அவங்க ரெண்டு பேர்லயுமே வந்து என்னன்னா ஃபாலபிள் அப்படின்ற விழுந்தவங்க பௌதிகத்துல, நம்மள விழாதவங்க தெய்வீகத்துல பியூர் டிவோட்டி. ஆனா இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டவர் வந்து யார் அப்படின்னா, அதனாலதான் ரெண்டு உலகத்திலும் என்னை கும்பிடுறாங்க. உலகம்ன்றது இது ஒன்று இல்ல, ரெண்டு லோகத்திலும் அவர் சொல்றது வந்து போத் மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் அப்படின்றத அவர் கிளாரிஃபை பண்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க சந்தேகமே இல்லாம எல்லாமே தெரிஞ்சவங்க அப்படின்னு. அதனால என்னன்னா, இது தெரிஞ்சவன் ஆப்வியஸ்லி டிவோஷனல் சர்வீஸ்ல எதுக்கு பண்ணுவான்? எதுக்குன்னா, இது கிளியரா தெரியாதவங்க தான். நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? யாராவது கேட்டீங்கன்னா கிருஷ்ணர் தான் சொன்னாரு, டூ யுவர் டியூட்டி, the less you leave it to you need. நான் மறுபடியும் இது ஏன் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு. கர்மணேவாதிகாரஸ்தே மா பலேஷு காரேஷன மா கர்ம பத ஹேதுர்பூர் மாதே கர்மணி ஸ்வகர்மணி அப்படின்னு சொன்னது என்ன கிருஷ்ணர் 2வது சாப்டர்ல. இப்போ வந்து 18th சாப்டர்ல என்ன சொல்றாரு? சர்வதமாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ இக்ஷாமி மா சுஜ்வ. என்னதான் நம்ம வந்து இதை படிச்சாலும் 10 தடவை, என்னதான் டீச் பண்ணாலும், ரைட், இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்ப வந்து மத்தவங்களை விடுங்க. ஏன்னா மத்தவங்களை விடுங்கன்னா நான் வந்து பியூர் டிவோட்டி நான் டிவோட்டினே நான் டிஃபரன்ஷியேட் பண்ணல. நான் டிஃபரன்ஷியேட் பண்றது வந்து டீச்சர் ஸ்தானத்துல இருந்து டீச் பண்றேன். நானே கூட எடுத்தீங்கன்னா எனக்கு நல்ல ஞாபகம் வருது. 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கச்சே நான் நினைப்பேன், அச்சோ இன்னும் 2 வருஷம் இருக்கணும் உயிரோட அட்லீஸ்ட். ஏன்னா என் பொண்ணு 12th முடிச்சிடணும், அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் எல்லாம் முடிச்சிடுவா அப்படின்னு. இப்போ 12th முடிஞ்ச அப்புறமா நான் நினைச்சேன், அச்சோ இன்னும் ஒரு 4 வருஷம் இருக்கணும் அட்லீஸ்ட், ஏன்னா இன்ஜினியரிங் முடிக்கணும் அப்படின்னு. சரி, இப்போ முடிச்சுட்டாலே அப்படின்னா ஆல்மோஸ்ட்னா இமீடியட்டா என்ன தோன்றது? அச்சோ இப்பதான் கிளாஸ் ஸ்டேட் இருக்குதா, அவ ட்ரீமே வந்து பைலட் ஆகணும், இப்ப சேர்ந்திருக்கா, ஒரு 2 வருஷமாவது வேணும் அப்படின்னு.
இப்போ யார் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, ஓ கர்மனை வாதிகாரஸ்தே, நீ கரெக்டா தான் சொல்ற, உன்னோட கர்மத்தை செய் அப்படின்னு. இப்போ என்னன்னா உள்ள வந்து எனக்கு என்னன்னா முழு நம்பிக்கை இல்ல. முழு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் இன்னைக்கே போனாலும் கிருஷ்ணர் பார்த்து பாரு, he will டேக் கேர் என்ற நம்பிக்கை எனக்கு இல்ல எங்கேயோ. ரைட், இல்லாததுனால தான் நான் தான் பாத்துக்கணும், ஐ எம் த டூவர் அப்படின்னு ஒரு தாட். சரி மாதாஜி, நீங்க வந்து உங்க வயசுக்கு நீங்க ஓகே யூ கேன் அஃபோர்ட் டு லிவ் அப்படின்னு பார்த்தா, இப்ப எங்க அங்கிளும் என்ன சொன்னாருன்னா, ரொம்ப வயசு அவருக்கு, அவரும் என்ன சொன்னாருன்னா, சி எனக்கு முன்னாடி என் மனைவி போகணும். நானே என்ன அங்கிள் யூஸ்வலா இன்னொரு உள்டாவா தானே கும்பிடுவாங்க அப்படின்னா, இல்ல இல்ல, ஏன்னா அவ தனியா வந்து நான் இல்லைன்னா அவருக்கு என்னமே மேனேஜ் பண்ண முடியாது, அதனால வந்து அவ தனியா எப்படி தவிப்பா அப்படின்னு திங்கிங். சோ அப்போ நான் இந்த கிளாஸ் எடுத்தேன்னா நான் இந்த டாபிக் தான் எடுத்தேன். அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நான் ஒரு 2 வருஷமாவது இருக்கணும் என் பொண்ணு கோசம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க உங்க பொண்டாட்டிக்கு முன்னாடி நான் போயிட்டேன்னா அவ என்ன பண்ணுவான்னு நினைக்கிறாங்க. சோ நம்மளுக்கு எல்லாம் விஷ்ணு தத்துவம், விஷ்ணுலயே பிறந்து விஷ்ணுவே வந்து நினைச்சோம் அப்படின்றது ஒரு சைட்ல நம்ம பார்த்தோம் இல்லையா. டிரான்ஸ்ஜெண்டர்லி ஃபேமிலில இருந்தா நம்மளுக்கு எலிவேஷன் இஸ் ஃபாஸ்டர், அது ஒரு சைட்ல வைக்கலுங்க. ஆனா கிளாஸ் சொல்லி கொடுத்தா வந்து ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். ஜென்ரலாவே நம்ம சொல்லுவோம் டீச்சர்ஸ் வில் ஹேவ் மோர் கிளாரிட்டி, ஏன்னா ரொம்ப இன்டெப்தா படிப்போம் இல்ல சொல்லி. அப்படி இருந்தோம் தேர்ஸ் a டிஃபரன்ஸ் பிட்வீன் ஞானா அண்ட் விஞ்ஞானா. இப்போ சொல்லி கொடுக்கறது ஞானா, ரைட், ஞானம் இருந்தானா ஞான யோகா சொல்ல, அதனால அதை வேணா நான் டீப்பா படிச்சிருக்கலாம். டீப்பானா நான் ரொம்ப டீப்பெல்லாம் சொல்ல, நான் கிளாஸுக்கு சொல்றேன் ஒரு பேச்சுக்கு. ஆனா அது விஞ்ஞானமா நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணனா ஆக்சுவலி ஜீரோ. ரைட், இப்ப வந்து நல்லாவே தெரியும் கிருஷ்ணர் வந்து 2வது சாப்டர்ல இது சொன்னாரு, 18வது சாப்டர்ல இவர் வந்து என்ன சொல்றாரு, எல்லாமே தெரிஞ்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா, ஆனா புரியல. அதனால இது நிஜமா தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றவங்க வந்து வித்தவுட் டவுட்டிங், சந்தேகம் இல்லாம அப்படின்னா நம்ம கேட்போம், மதஜி நான் எல்லாம் கிருஷ்ணரை சந்தேகப்படலன்னு படுறோம். நம்ம எங்கேயோ படுறதாலதான் என்னுடைய நான் பாத்துக்கணும் அப்படின்றது வருது. அதனாலதான் கர்மனேவாதிகாரஸ்தே என்றது ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு வரல. சோ நம்ம வந்து எப்படி நம்ம அஷ்டாங்க யோகிகள் சொல்றாங்க இல்லையா, அட்டாச்ட் யோகி வந்து விராட் ரூபத்தை மெடிடேட் பண்ணணும், அன்அட்டாச்ட் யோகி தான் பரமாத்மா மெடிடேட் பண்ணணும்ன்ற மாதிரி நம்மளும் இன்னும் அந்த ஸ்டேட்டுக்கு வராததால நம்ம கர்மங்களை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு கர்மத்தை விட்டாலும் நம்ம மைண்ட் வந்து என்னன்னா, அச்சோ நான் கர்மத்தை விட்டுட்டேனா அப்படின்ற இதுலதான் இருக்கும். ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்ல ஆஹா விட்டனே எஸ்கேப் என்ற அந்த எஸ்கேப்பிங் சந்தோஷத்துல, இந்த ரெண்டுத்துலதான் இருக்குமே தவிர கிருஷ்ணர்கிட்ட சரண்டர் அடையணும் என்ற பாவத்துல இருக்க மாட்டோம். சோ அதனாலதான் அவர் இதெல்லாம் தெரிஞ்சவர். என்னை நல்லா தெரிஞ்சவங்க என்னன்னா சந்தேகம் இல்லாம அப்படின்னு எடுத்தா அவங்க வந்து முழுசா சர்வ தர்மா பரித்தியாஜ என்ற நிலையத்துல இருப்பாங்க. இப்போ நீங்க ஃபிளிப் சைட் கேட்பீங்க, மாதாஜி இவ்வளவு பேசுறீங்களே, ரொம்ப முழுசா தெரிஞ்ச நித்திய பக்தர்களா இருக்கிற நம்மளை பத்தி நம்ம பேசணும், நித்திய சித்தர்கள் ஆல்ரெடி எலிவேட் ஆன அர்ஜுனர் கூட அவர் கடமையை தானே செஞ்சாரு. ட்விஸ்ட் இருக்கு என்னன்னா, அதே அர்ஜுனர் என்ன செஞ்சாரு கடமையை, அவர் வந்து அச்சோ இது என்னோட பெரியப்பா, இது என்னோட தாத்தா, என்னோட மாமா அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தாரு உடன் ரீதியா. அதை ஷிஃப்ட் பண்ணி கிருஷ்ணர் வார் தான் பண்ணணும்னா பண்ணாரு. சரி, அப்போ ரினன்சியேஷன் எங்க மாத்தாச்சு இருக்கு, நல்லா ராஜாங்கத்துல ரூல் பண்ணாங்க இருக்கு. எப்போனா கிருஷ்ணர் இல்லைன்ற அடுத்த க்ஷணம் யுதிஷ்டர் யாருமே கேட்கல. தான் விருப்பப்பட்டு நியாயம் ரூல்ஸ் ட்ரூத்ன்னு சொன்ன அந்த யுதிஷ்டர் அப்படியே பேக் எல்லாம் எடுத்துக்கல. நான்லாம் இப்போ வெளில போனோம்னா ஒரு வாட்டர் பாட்டில், கோயிலுக்கு போனோம்னா வாட்டர் பாட்டில் தூக்கிட்டு தான் போவோம், பக்கத்துல இருக்கிற கோயிலா இருந்தா. ஆனா யுதிஷ்டர் என்ன, அதான் ராஜாங்கத்தை கூப்பிட்டு பரீட்சத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வாக் அவுட் பண்ணாரு. தம்பியை கூப்பிடல, மனைவியை கூப்பிடல, அம்மாவை கூப்பிடல, வாக் அவுட் பண்ணாரு. இப்ப வந்து இதை கேட்டா எப்படி இருக்கும், அச்சோ எப்படி இவர் வந்து தர்மராஜான்னு சொல்றீங்க, சி போறாரே கூட ஒரு 10 பேரை கூட்டிட்டு போலாம் இல்ல அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு ரூல் இருந்திருந்தா அவர் கூப்பிட்டுருப்பாரு. சோ அந்த ஸ்டேஜும் அவங்க பண்ணாங்க. சோ பேசிக்கலி கிருஷ்ணர் இல்லை என்ற அந்த க்ஷணம் அவர் வந்து துறவியின் வாழ்க்கையை எடுத்தாரு அப்படின்னு. சோ டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றது என்ன என்கேஜ் பண்றதுன்னா, இந்த வந்து ஞான யோகம், அதாவது ஸ்பெகுலேஷன் சயின்டிஸ்ட் பண்ற மாதிரி அத வந்து, அதாவது எதுக்கு அதை சொல்றேன்னா, அங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பேசிக்கலி வந்து குணங்களால் அஃபெக்ட் ஆயிருக்கேன், ஆனா நானும் சுப்ரீம் பரமாத்மா, என்னுள் பரமாத்மா இருக்காரு இல்ல, நானும் பரமாத்மா ஆயிடுவேன், அவருக்குள்ள போய் மர்ஜ் பண்ணிடுவேன். ஐம் பார்ட் ஆஃப் பரமாத்மா, எஸ், ஆனா ஐ வில் மர்ஜ் பேக் இன்டு பரமாத்மா, நோ. எப்படின்னா, ஐம் ஏ பார்ட் ஆஃப் மை மதர், எங்க அம்மா மூலமா தான் நான் வந்தேன்னா, ஆமா. இப்போ நான் இறந்த அப்புறம் மறுபடியும் எங்க அம்மா கூட போய் மர்ஜ் ஆயிடுவேனா, இல்ல. ரைட், சோ அதே கான்செப்ட் தான். ஏன்னா நான் பிறந்தேன்றதோட சோர்ஸ் வேணா அது இருக்கலாம், பட் ஐ ஸ்டில் ஹேவ் அன் இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி. அதே மாதிரி கிருஷ்ணர், நான் கிருஷ்ணர் ஆக முடியும் நாளைக்கு அப்படின்னா, அப்போ வந்து நான் எப்படி தத்துவ குணத்துல இருப்பேன், நான் எப்படி ரஜோ குணத்துல இருப்பேன், நான் ஏன் சுத்த சத்தத்தை விட்டு நான் மாறவே முடியாது இல்லையா.
ஆனா நான் மாறுறேன். சோ சித்திகள் விடுங்க, நித்திய சித்திகளா பவர்ஃபுல்லா டிவோட்டிஸா இருக்கிறவங்க கூட ஒரு அப்போ பத்தகால இருக்கலாம். இல்ல அவங்க எப்பவுமே நித்திய சித்திகள் தான் அப்படின்னாலும் அவங்களும் வந்து தனி ஐடென்டிட்டி. எக்ஸாம்பிள் அர்ஜுனா. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ஜென்ம கர்ம சவே திவ்யம் அப்படின்னு. எல்லாமே திவ்யம் என்னுடையது. நான் மறந்து இருக்கலாம், ஆனா நீ மறந்து இருக்கலாம், ஆனா நான் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அப்படின்றத பார்க்கணும். அதனால எந்த சந்தேகம், எந்த அனலைசிஸ் இல்லாம இருக்கிறவங்க தான் கிரேட். அதனால கிருஷ்ணா வந்து சுப்ரீம் பர்சன்ன்றது தெரியும். இம்பர்ஃபெக்ட் நோவர் யாருன்னா அப்சல்யூட் பத்தி சும்மா அவங்க ஸ்பெகுலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து சரண்டர் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து பேசிக்கலி வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வந்து they do not surrender at all அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். பை நேச்சர் they will never surrender, ரைட்? அவங்களோட பை இன்னர்டன்ட் நேச்சர் வந்து they don't surrender at all அப்படின்றத we know it, ரைட்? அவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, 4 டைப் ஆஃப் பீப்புள் who don't எப்படி அர்த்தாக்கி ஜிக்னாஷு ஞானி 7th சாப்டர்ல சொன்னோமோ அதே மாதிரி வந்து ரிவர்ஸ்ல இருக்கும். என்னது அப்படின்னு பார்த்தா நமே துஷ்கிருதினோ மூடோ பிரபந்தந்திய நராத்தமா மாயைய பர்த்துத்த நானா, அந்த கேட்டகரி. மாயையால் அகப்பட்ட ஞானிகள் அப்படின்றது இந்த கேட்டகரி. சோ இப்ப வந்து இது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ல பஜ்ஜதி அப்படின்னு இருக்கு. அது ஏன் அடிக்கடி யூஸ் பண்றாங்கன்னா நம்ம வந்து சேவகன் அப்படின்ற பாவத்துல இருக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து வேற எந்த புக்குமே தேவையில்லை. பகவத்கீதா வந்து பார்த்திருக்காரு அவர். அப்கோர்ஸ் இது வந்து நம்ம பகவத்கீதா வந்து யூஜி, ஸ்ரீமத் பாகவதம் பிஜி, சைத்தன்ய சரிதாமிர்தா பிஹெச்டி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதா வந்து கிருஷ்ணர் சொன்னது எல்லாருக்குமே இதுல வந்து பிலாசபி இருக்கானா இருக்கு, ஆனா அப்ளைஸ் டு எவ்ரி ஒன் அப்படின்றத. அதனால இது இருந்தா வேற எந்த புக்குமே வேணான்றது இந்த சாப்டர்ல ஒன்றும் இல்ல, 14th இல்ல, 9thலயே சொல்றாரு. ராஜ வித்யா ராஜகுயம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷா அவகமம் தர்மியம் சுகம் கர்த்தும் அவ்வியம் அப்படின்னு சொல்றாரு. சோ ஏன்னா எல்லா அதுவும் அடங்கி இருக்கு. பகவத்கீதா பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க கர்ம யோகா ஞான யோகா எதுவுமே பண்ண வேணாம், எல்லாமே அப்பாற்பட்டவர்கள் அப்படின்றத சொல்றாங்க. சோ 100கணக்கான அவங்க வந்து நிறைய டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றாங்க இல்ல. ஏன்னா எவ்வளவோ பண்ணி கிருஷ்ணர் கான்சியஸ்க்கு வரலன்னா அது வேஸ்ட், ரைட்? ஏதுக்கு நம்மளே ஆயிரக்கணக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பிறந்து நம்மளுக்கு கிருஷ்ணர் தான், அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷா அன்றதுதான் ஃபைனல். அந்த மோட்சம் யாருக்கிட்ட முடியும்ன்றது தெரிஞ்சுக்காம நான் தேடுறேன்னா எப்படி இருக்கேன்னா, மாதாஜி நான் வந்து இஸ்கான் பெங்களூர் போகணும்னு ஆசை மாதாஜி, நான் ரோட்ல போயிட்டே இருக்கேன் மாதாஜி, வரவே இல்லை மாதாஜி. எங்க போனீங்க மாதாஜி? ஸ்ரீலங்கா வந்துட்டேன் மாதாஜி. மாதாஜி தப்பா போயிட்டீங்க, ரைட்? எக்ஸாக்ட்லி. சோ நான் எங்க போகணுன்ற டெஸ்டினேஷன் தெரியாம நான் இருக்கிறது மோக்ஷான்ற வார்த்தை. மாதாஜி நான் கிருஷ்ணருக்கு நம்ம கோயிலுக்கு போனோம், எங்க மாதாஜி? அந்த சைடு போகணுமே மாதாஜி. ஐயோ நான் தெரிஞ்சுக்கல மாதாஜி, கோயில் நினைச்சேன், மோக்ஷான்ற பேரை வச்சு நான் போனேன் அப்படின்னா ஒர்க் ஆகாது. சோ அப்ப ஸ்பெகுலேஷன் வேணான்ட்டீங்க மாதாஜி. எப்படி மாதாஜி நான் தெரிஞ்சுப்பேன்? இப்பதான் நீங்க சொல்றீங்க ஸ்பெகுலேட் பண்ணாத, அனலைஸ் பண்ணாத. ஆனா எப்படி தெரிஞ்சுப்பேன் நீங்க சொல்லுங்க? ஸ்பெகுலேட் பண்ணல, அப்ப எனக்கு யார் சொல்லுவா? பக்தி மாதாஜி. பக்தி எனக்கு நிறைய இருக்கு, ஆனா எனக்கு எப்படி தெரியும்? ஸ்ருதி. மாதாஜி நம்ம அதாவது நம்ம சீட பரம்பரையில வந்து ஆச்சாரி அவங்களை பின்பற்றி போனா நம்ம அவரோட கைடன்ஸ் நமக்கு கிடைச்ச போயிடும். வெரி நைஸ். சோ சீட பரம்பரையில் நாம் ஆச்சாரியை அணிச்சு போனா அதுதான் கரெக்ட். ஏன்னா ஸ்ருதி மந்திரம் அது வந்து ஒருத்தர் மூலமா ஸ்ருதி கேட்டுதான் பண்ண முடியும். சரி அப்ப எப்படி கேட்கணும்? ஸ்ரத்தையா கேட்கணும் மாதாஜி. அதுல ஸ்லோகா என்ன வந்திருக்கு? கரெக்ட் பாயிண்ட். ஸ்ரத்தையோட கேட்கணும். வேற அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கணும், அதுவும் கரெக்ட். எப்படி கேட்கணும்? எந்த பாவத்துல? பக்தியோட இருக்கணும். சப்மிசிவா இருக்கணும், எப்போதும் கேட்கணும். சப்மிசிவா கேட்கணும். பிரார்த்தேன பிரணி பிரஷ்னேன சேவையா உபதிருஷந்தனி ஞானம் ஞானின தத்துவதர்ஷினஹ அப்படின்னா சப்மிஸா இருக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. விஸ்வநாத் சக்கரத்தை டாக்டர் சொல்றாரு. அதாவது என்ன வந்து யாரு பகவான் அப்படின்னு தெரிஞ்சவங்க கம்ப்ளீட்டா பிரேமையோட லவ் பண்ணி என்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கம்ப்ளீட் லவ். இப்ப வந்து கன்ஃபியூஷன் இல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதேதான் வித்யாபூஷனும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? கன்ஃபியூஷன் இல்லாதவர். இவரும் அதான் சொல்றாரு, கன்ஃபியூஷன் இல்லாதவர், பிவில்மெண்ட் இல்லாதவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து என்னன்னா என்ன கும்பிடுவாங்க எல்லா விதத்திலயும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா இம்பர்ஃபெக்ட் நாலேஜ்னா என்ன? இந்த பிலாசபர்ஸ் பிலோசாபிக்கல் ஸ்பெகுலேட்டர்ஸ் பண்றது வந்து என்னன்னா இம்பர்ஃபெக்ட் நாலேஜ். ஏன்னா அவங்க வந்து
கிருஷ்ணரும் நம்மளும் ஒண்ணு. எப்படி மாதாஜி? ஏன்னா நம்ம இப்ப பௌத்திகத்துல இருக்கிறதால, குணங்களால இருக்கிறதால நம்ம அடல்ட்ரேட்டட். நம்ம குணங்கள் இல்லைன்னா நம்மளும் கிருஷ்ணர் ஆயிடுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐ வில் ஆல்சோ பிகம் காட். No, you cannot even become dog. Forget God, right? எப்பமாவது நம்ம காட் குழப்பத்துல இருக்காரா? கிருஷ்ணர் வந்து ஆர் யூ காட் அப்படின்னா, ஐ டோன்ட், லெட் மீ செக் அண்ட் கம் பேக் அப்படின்னு சொன்னாரா? இல்ல, எஸ் ஐ எம் காட் அப்படின்னு கான்பிடென்டா இருந்தாரு. சோ இப்ப வந்து கிருஷ்ணா கான்சியஸ் கிட்ட அப்படின்னா என்னன்னா, சரண்டர் ஆகல அப்படின்னா எவ்வளவு வருஷம் ஸ்பெகுலேட் பண்ணாலும் வேஸ்ட். அதனால சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக பகுனாம் ஜென்மனாம் அத்தே ஞானவான் மா பிரபதென்டே வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபனா பகுனாம் ஜென்மனாம், நிறைய ஜென்மங்கள், பகுனா நிறைய, ஞானவான் மா பிரபதென்டே ஞானவான் தெரிஞ்சும் வாசுதேவன் அப்படின்னு ஞானியா இருந்தாலும் நிறைய ஜென்மங்கள் எடுத்தாலும் இல்லைன்னா நினைக்கிறது சூதுர்லபக, வெரி வெரி ரேர் சோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால படிச்சா ஸ்கிரிப்சர்ஸ் வந்து படிச்சிருந்தும் முட்டாள்னு சொல்லுவோம் இல்லையா, படிச்ச முட்டாள் இதுதான் அந்த கேட்டகரி. ஏன்னா அவரை தவிர வேற யாரையாவது கும்பிட்டனா அவன் படிச்சிருந்தான் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூர் தாங்க சொல்றேன். நான் ஜஸ்ட் அத பேரட் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். பேரட் மாதிரி சொல்றேன்னா, காக்கா மாதிரி சொல்றேன்னா அது வேற விஷயம். பட் இருக்கிறத அப்படியே சொல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வித்யாபூஷன் அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பொசிஷனே சந்தேகப்படுறாங்க, வேதங்கள் படிச்சும் சந்தேகப்படுறாங்க. வந்து என்னன்னா, அவங்கதான் வந்து என்னன்னா எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, அவன் டிவோட்டியே இல்லை அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், நான் தான் அப்படின்னு. ஒரு அம்மா இருந்தா ஒரு குழந்தை வந்து வங்கியே பண்ணிக்காது, அம்மா எப்படி இருந்தாலும் பாத்துப்பாங்க. இப்ப அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா கவனிப்பாப்பா, சாப்பாடு சாப்பாடு எப்படி அம்மா போடுவா, அப்பா பைசா கொடுத்தாதானே போடுவா, அந்த சந்தேகமே வராது குழந்தைக்கு. ரைட்? அப்பா வந்து குடுக்கல பைசா, அம்மா அழுதா கூட அம்மா அப்பா எனக்கு நீ சாப்பாடு போட மாட்டியான்னு டவுட்டே வராது குழந்தைக்கு. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை, அம்மா எப்படியோ போடுவா. அம்மா வந்து 10 பாத்திரம் தேய்க்கிறாளா, இல்ல அங்க போய் வேலை செய்யறாளா, இல்ல அம்மா வந்து ஆன்லைன்ல டிரான்சாக்சன் பண்றாளான்றதெல்லாம் இல்ல. பட் they believe in that, right? அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. சோ ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா, பர்ஃபெக்ட் நோயர். இப்போ இம்பர்ஃபெக்ட் நோயர் பத்தி பார்த்தோம். என்ன இம்பர்ஃபெக்ட் நோயர்? பிலசாபிக்கல் ஸ்பெகுலேஷன்ல அவங்க 2 பேருமே ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. அப்போ பெர்ஃபெக்ட் நோயர் என்றவர் யாரு அப்படின்னா, அவங்க டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, டைரக்டா கிருஷ்ணா கான்சியஸ்ல இருப்பாங்க, வைஷ்ணவா பரம்பரையில இருப்பாங்க. பஜதி அப்படின்னா அவரோட ரிலேஷன்ஷிப் என்னன்னு தெரியும். அதனால அவங்களுக்கு எந்த ப்ராசஸுமே தேவையில்லை, தோண்டி போறோம். அதனால அவங்க வந்து எதனாலுமே வந்து அவங்க கன்ஃபியூஸ் ஆறவே மாட்டுறாங்க அப்படின்னு. நம்ம பகவத்கீதால ஸ்ரீமத் இந்த பர்டிகுலர் சாப்டர்லயே பாத்தீங்கன்னா 3 verse பார்த்தோம், 16 to 18, ரைட்? சர்வவித்தனா நோயர் ஆஃப் எவ்ரிதிங். இந்த 3 verse வந்து ரொம்ப பர்பஸ் ஆஃப் வேதங்கள் எதுக்கு அப்படின்றத வந்து கிளியரா என்ன சொல்றது அப்படியே இம்ப்ரிண்ட் பண்றது. அதனால என்னோட பொசிஷனை தெரிஞ்சவங்க வந்து எப்பவுமே வந்து அசைக்கவே முடியாது, அவரே வந்து மெர்சி கொடுப்பாரு அப்படின்னு. எதுக்கு? எல்லா அங்கங்கள் ஆஃப் வேதங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்ப வந்து ராமானுஜர் என்ன சொல்றாருன்னு பாக்கலாம், ரைட்? இது தெரிஞ்சவங்க என்னன்னா என்ன அப்படின்னா, நம்ம அழிவு, அதாவது நம்ம நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், லிவிங் அண்ட் நான் லிவிங் தான் டிஃபரன்சியேஷன், ரைட்? அந்த டிஃபரன்சியேஷன் இங்கிலீஷ்ல தான். இங்க பொறுத்த வரைக்கும் சேத்தன அச்சேத்தன, நோயிங் நாட் நோயிங் அப்படின்றதுதான் சொல்றோம், ரைட்? ஆனா என்ன சொல்றாரு, அவங்க வந்து இந்த லிவிங் அண்ட் நான் லிவிங் ஈக்குவல் ஆகும். சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, புத்தி இல்லாதது என்னது? சேர். இப்போ நம்மளும் சேர் ஆயிடுவோம். மத்தது நம்மளுக்கு லிவிங்கே அதை வச்சு கால்குலேஷன் இல்லை, நம்மளுக்கு புத்தி இல்லை, ஆனாலே நம்ம வந்து உயிர் இல்லைன்றதுக்கு சமம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஈஷோ உபனிஷத்துலயும் சொன்னாங்க இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னா, அசூரிய நாம தேலோக அந்தேன தாம் தாம் விதா தாம் ஸ்தே பிரேக்யாபிகச்சந்தி ஏகே ஆத்ம மனோஜனாக அப்படின்னா, ஆத்மாக்கு வந்து கொடுக்கணும் கிருஷ்ணர். அது கொடுக்கலன்னா நம்ம எவ்வளவு வருஷம் இருந்தா என்ன, மரங்களும் நிறைய வருடங்கள் இருக்கு, ஆனா என்ன பிரயோஜனம்? சைத்தன்யா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா 32 வயது 48, சங்கராச்சாரியா 32 வயதும் இருந்தாலும் வேல்யூ டு த வேர்ல்டு கொடுத்தாரு. சோ நம்ம கொஞ்ச நேரம் சூரியன் ஒளி வந்து போறச்சே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கும் வயது போகுது, ஆனா டிவோட்டிஸ்க்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த டே ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட் மாதிரி ஸ்பிரிச்சுவல் அக்கௌண்ட் அவங்களுக்கு ஆட் ஆயிட்டே போயிருக்கு அப்படின்றத பாக்கணும். சோ அவங்க வந்து தெரிஞ்சதால அவங்க, அதுதான் அர்த்தம். சர்வ வித்தனா எல்லாம் தெரிஞ்சவர்னா எல்லாம் தெரிஞ்சவர் இல்ல, கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சவர். சர்வ பாவேனா அப்படின்னா எல்லா விதத்தில், பாவ்யா அப்படின்னா சர்வானா எல்லாம், வித்தனா நாலேஜ். இது பாவா அப்படின்னா பாவேனா எல்லா விதத்திலும் கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இருக்கச்சு என்ன பண்றாரு கிருஷ்ணரு? அவரும் ரெசிப்ரோகேட். ஏதாம் மாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியம் வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யாம் பார்த்த சர்வசக அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? அப்படி இருக்கிறவங்க வந்து எல்லா நாலேஜ் இருக்கிறவங்க என்னன்னா அவங்க வந்து கிருஷ்ணரை கண்டிப்பா கும்பிடுவாரு. எப்படி? எந்த எந்த விஷ்ணு தத்துவத்தை கும்பிட்டாலும் பரவாயில்ல. ஆனா அவங்க எல்லாருமே வந்து கிளியரா நாலேஜ் யூஸ் பண்ணி அவரை தான் அப்ரோச் பண்ணுவாரு. அப்படி இல்லாதவங்களை வந்து என்ன சொல்றாங்க? அதாவது எப்படி இருக்கிறவங்களை என்ன சொல்றாங்க? அவங்க வந்து ஆப்வியஸ்லி நம்ம வந்து குரு சிஷ்யா ஸ்ருதினால அதை ஃபாலோ பண்றோம், சப்மிசிவா பண்ணுவோம். கேட்காதவங்களை வந்து பண்ணி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பண்ணிதான் கேட்க ரைட். அது என்ன பண்ணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இது வந்து அது ஒன்றும் இல்லாம இந்த நாலேஜ் வந்து அன்குவாலிஃபைட் பர்சன்ஸ்க்கும் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு எப்பவுமே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம அந்த அந்த பாவத்துல இப்ப நம்ம நெக்ஸ்ட் ஸ்லோகத்தை படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு புரியும் என்னன்னு. இந்திரனே அந்த புறையை எடுத்து அவரே வரலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்திரனே ஆ நீங்க சொன்ன பிறையை எடுத்து வர சொன்னா வரலையா சீக்கிரம் அவரு? இதுலயே ஓய்ந்து. ஹரே கிருஷ்ணா. அதான் இந்திர வாழ்க்கையோட பார்க்க முடியாது. தேங்க்யூ பிரபு. 15.20 படிங்க ஹரே கிருஷ்ணா. இது இது குய்யதம் இது குய்யம் சாஸ்திரம் இதம் உத்தமம் அயானக ஏதத் புத்வா புத்திமான் சயாத் கிருத கிருத்தஸ்ய பாரதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ் பிரபு. குய்யதமம் அப்படின்னா குய்யதமம் குய்யதரம் ஸோ பேசிக்கலி நம்ம சொல்லியிருக்கோம் கான்ஃபிடென்ஷியல், மோர் கான்ஃபிடென்ஷியல், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், ரைட்? ஸோ குய்யதமம் ரைட், இது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்றாரு. சாஸ்திரம்னா உங்களுக்கு தெரியும், ரைட்? சோ இந்த யாரால முடியும் இந்த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் வேதிக் நாலேஜ்? அதுவும் சொல்றாங்க. ஓ அப்போ வந்து எனக்கு அப்ளிகபிளா நானும் தப்பு பண்ணிட்டேன்னா அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வரும். அதனால அவர் சொல்றாரு, இது வந்து நீ வந்து ரொம்ப பியோர் சின்லெஸ் ஒன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த சாஸ்திரம் வந்து என்னன்னா நீ வந்து தப்பே பண்ணாதவங்க. எப்படின்னா உப்பமயா நகா நகா அப்படின்னா நீ பேசிக்கலி வந்து ரொம்ப பியோர் சோல், ரைட்? இப்ப வந்து யாருக்கு இதை புரியுதோ அவங்க புத்திசாலிடுவாங்க. பூத்வா புத்திமான். புத்திமான் என்னன்னா அவன் புத்திமானு அப்படின்னு. ஏன்னா யாருக்கு புரியுது புத்திமான்? அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய நீங்க பாத்தீங்கன்னா இஸ்கான் டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஐஐடி ஐஐஎம்ல இருப்பாங்க. ஒரு டாக்டர்ஸ்க்கு வந்து நிறைய பேர். இதேனா இன்டெலிஜென்டா இருந்தாதான் அந்த லெவலுக்கு வர முடியும், இல்லைன்னா முடியாதா? மத்தாச்சி அப்ப டாக்டர் இன்ஜினியர் தான் வரணும்னு நான் அது சொல்ல வரல. அவங்க எல்லாம் வராங்கன்னா அப்ப நினைச்சு பாருங்க, அவ்வளவு வருஷம் படிச்சு அவ்வளவு பைசா படிச்சு ஒரு டாக்டர் ஆகணும்னா ஒரு கோடி, ரைட்? அப்படி இருக்காம இருந்தும் அதெல்லாம் விட்டுட்டு பௌதிகத்தை வராங்கன்னா அப்ப எந்த லெவலுக்கு இது உண்மையானது அப்படின்னு அவங்க நம்புறாங்கன்றதுக்கோசம் சொல்றேன். இப்போ சம்மரி ஆஃப் புருஷோத்தம் யோகா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓவரால் இதுல வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. என்னன்னா இந்த சாப்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து வேதங்களின் சாரம். அதனாலதான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பதான் நம்ம பார்த்தோம். அது அப்படி தெரிஞ்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம அதான் லாஸ்ட் லைன்ல சொல்லியிருக்கு, கிருதா கிருத்தியாச்ச பாரதா. அப்படின்னா என்ன? அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவன் வந்து பெர்ஃபெக்ஷன் எப்படி அடைய முடியும் அப்படின்றத சொல்றாங்க. அப்போ மீனிங் படிச்சிடறேன் மாதாஜி. மீனிங் படிச்சிடறேன். ஒரே ஒரு வேத நிமிஷம். சாஸ்திரம் படிங்க படிங்க படிங்க. வேத சாஸ்திரனின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை இதனை புரிந்து கொள்பவன் அர்ஜுன் ஆவான். அவன் முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். இப்ப வந்து இது ரொம்ப கான்பிடென்ஷியல் சொல்லிட்டேன், வேதங்களின் சாரமும் சொல்லிட்டேன். எண்ட் என்னன்னு தெரியும், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிட்ட போயிடுவோம், ரைட்? இப்போ இன்னொரு கேள்வி கேட்க போறேன். இதுக்கு என்ன குவாலிபிகேஷன்? வாட் இஸ் இத புருஷோத்தம் யோகா படிக்கிறதுக்கு என்ன குவாலிபிகேஷன்? புரிஞ்சுக்கிறதுக்கு. படிக்கிறது யார் வேணா படிக்கலாம், நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏன்னா சொல்லிட்டாரு, இது புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ அங்க போயிடுவ. சோ என்ன குவாலிபிகேஷன்? இந்த ஸ்லோகத்திலேயே இருக்கு. பரமபுருஷனை பத்தி பகவானை பத்தி அறிஞ்சின்றது ஞானம் அறிஞ்சிட்டு அந்த பாதையில் நடக்கிறவங்க தான் சரியானவங்க. கரெக்ட் ஆன்சர், பட் கிளியரா புரியாது. நீங்க சொல்ற ஆன்சர் கரெக்ட் தான். அந்த பாதையில் நடக்கிறாங்கன்னா என்ன குவாலிபிகேஷன்? பகவானை வந்து முழு முதல் கடவுளா ஏற்றுக்கணும் மாதாஜி முதல்ல. ஓகே, இல்ல திவ்ய ஞானம் வேணும். பகவானை பத்தி திவ்ய ஞானம் இருந்தாதான், அதாவது சாஸ்திரங்களை படி ஞானம் திவ்ய ஞானம் இருக்கணும், அவரை முழு கடவுளா ஏத்துக்கணும். அப்போ இங்க ஒண்ணு எல்லாமே கரெக்ட் ஆன்சர் இல்லன்னு சொல்றேன். ஏன்னா பாவமற்றவர்களா இருக்கணும் மாதாஜி. அது as a- ஆமா.
பகவான் மேல அந்த அன்புங்கிற அந்த உணர்வு இருக்கணும் வந்துச்சு. கரெக்ட். பட் இப்ப நம்ம என்ன எல்லாருக்கும் பக்தி இந்த தோணி வேணும் குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் மாதாஜி. இருக்கு. பட் என்ன ஸ்டாப்பிங் அஸ்? நான் வந்து இது வந்து ஒரு பக்தி இம்பார்ட்டன்ட் தோணு. கனெக்ட் கொடுக்குறேன், ஒரு க்ளூ கொடுக்குறேன். நம்மள ஒண்ணுதான் ஸ்டாப் பண்றது. அதுக்கோசம் தான் நம்ம சாண்டிங் பண்றோம். தெர் இஸ் சம்திங் விச் இஸ் ஸ்டாப்பிங். இப்ப நம்பிக்கை இருக்கு நமக்கு. பட் எது ஏன்னா இப்ப வந்து கிருஷ்ணாது பகவத்கீதா படிக்கணும் ஆஸ் இட் இஸ், ரைட்? அது வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ன சொன்னாரோ அர்ஜுனருக்கு, அதே மாதிரி பிரபுபாத் நம்மளுக்கு அதே வேர்டு டிரான்ஸ்லிட்டரேட் பண்ணியிருக்காரு. அதனால வந்து எப்படி அப்ளை பண்ணணும் நம்ம? எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ். ஒரே ஒரு செகண்ட். எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ் எடுக்கணும், டிவோஷனல் சர்வீஸ் படுக்கணும், எல்லாம் நம்ம சொல்றோம். கரெக்ட். இன்டெலிஜென்ட்டா இருக்கணும். எப்படின்னா அதை ஃபாலோ பண்றோம். நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் ரைட். ரொம்ப கிருஷ்ணர் அனலைஸ் பண்ணாம யூஸ் பண்ற இன்டெலிஜென்ஸ். ஏன்னா அப்போ ரிசல்ட் என்ன? இன்டெலிஜென்ட்ன்றது நம்ம ஞானத்துக்கு, டிரான்சென்டென்டல் நாலேஜுக்கு இன்டெலிஜென்ஸ். ஆனா ஒரே இப்ப வந்து எப்படின்னா சூரியன் வந்தா அனாலஜி கூட இருக்கு. என்னன்னா சூரியன் வந்தா இருட்டில் இருக்க முடியாது, ஓடி போயிடும். அதே மாதிரி கிருஷ்ணா வந்தா இருள் போயிடும். அதனாலதான் தேஷாம் சத்தத்தை யுக்தானா பஜன் தேஷாம் ஏனானுக்கம் பார்த்த அகம் அஜ்ஞானதம் தத நாசையாமி நாச பாவத்து ஞான தீபேன பாஷதா. உள்ள இருந்து ஞானத்தை பண்றாரு லைட்டு. அதனால டிவோஷனல் சர்வீஸ் இருந்தா, ப்ராப்பர் கைடன்ஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்தா, இக்னோரன்ஸ் அன்றது இல்ல, எல்லாம் ஒத்துக்கிறேன். பட் why are we chanting? ஏன் சாண்டிங் பண்றோம்? இறைவன் கிட்ட போய் சேர்றதுக்கு, கோலோகத்துக்கு போறதுக்காக இல்ல சாண்டிங் இல்ல பண்றோம். அவரோட புனித அடிக்கடி நாமங்கள் பண்ணா சொல்லிக்கொண்டே கோலோகம் போனது இல்லையே. இருக்கிறதுக்கு. நான் வந்து சாமி சாமி சாமிக்கு அப்படி இல்ல அது அதாவது இல்ல மாதாஜி ஒரு practically. டிட்டர்மினேஷனோட, ஒரு ஃபெய்த்ஃபுல்லோட பண்ணணும் மாதாஜி. இதெல்லாம் இருக்கு. இல்ல மாதாஜி, ஆக்சுவலி சாண்டிங் எதுக்கு பண்றோம்? இப்பவே சாண்டிங் பண்ணி பிராக்டிஸ் பண்ணாதான் கடைசி காலத்துல அவர் நினைக்க முடியும். தட் இஸ் எல்லாம் கரெக்ட். பிரபு டிரான்ஸ்லேஷன் மறுபடியும் ஒரே ஒரு தடவை படிங்க. அந்த வார்த்தையை தவிர எல்லாரும் சொல்றாங்க. மாதாஜி முயற்சி எடுக்கணும் மாதாஜி. நம்ம எல்லா ஆன்சர்ஸ் கரெக்ட். பட் அந்த டிரான்ஸ்லேஷன் ஒரு தடவை யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. வேத சாஸ்திரனின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதுலதான் ஆன்சர் இருக்கு. புரிந்து கொள்வான் அதுலதான் ஆன்சர் இருக்கு. கண்டுபிடிங்க மாதாஜி. பாவங்கள் மாதாஜி, மாதாஜி. நம்ம வந்து அந்த 3 மோட்ஸ் இருக்குல்ல, சொல்லிட்டாங்க. யார் சொன்னாங்க பாவங்கள் இருக்க கூடாதா மாதாஜின்னு கேட்டாங்க. யாரு? நான் சொல்றேன் மாதாஜி. நான் யாருங்க? விஜயரதநாத். பிரபு. ஓகே, தேங்க்ஸ். ஏன்னா வீடியோ இருக்கு. ஓகே. பாவங்களுக்கு ஒரு சின்லெஸ் ஒன், பாவம் இல்லாதவனே அர்ஜுனா. அங்கதான். ஏன்னா பகவத்கீதா ஏன் நான் நுண்ணியமா அந்த வார்த்தையை நோய் நோய் நோயின்னு நோண்டிட்டு இருக்கேன் இப்போ 20 நிமிஷமானா, அது ஒரு வார்த்தையும் இப்போ இதேதான். இப்போ லெவல் 2ல வந்து நீங்க நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது கர்மனே வாதிகாரஸ்தே செகண்ட் வேர்ஸ்ல சொன்னாங்க, 18th வேர்ஸ்ல சர்வன தர்மம். இப்போ வந்து ஒரு வேர்ஸ்லயே எவ்வளவு டிஃபரன்ஸ் அந்த ஒரு வார்த்தையில இருக்கு பாருங்க. பாவமற்றவனே அப்படின்னா அதுதான் ஆக்சுவல் குவாலிபிகேஷன். பாவங்களே துறந்தா அங்க போயிடுவோம். அப்படி பாவம் எல்லாம் எங்க மாத்த துறையுது? நான் பாவம் பண்ணிட்டே இருக்க மாதிரி சாப்பிடுறச்சே நான் வந்து வெஜிடேரியன் பியோர் சாத்விக் ஆனியன் கார்லிக் எல்லாம் இல்லாம தான் நான் சாப்பிடுறேன் மாதாஜி. ஆனா இந்த கீரை சாப்பிடுறச்சு அதுக்குள்ள ஒரு பூச்சி இருக்குன்னு சொல்றாங்க மாதாஜி. நான் என்ன மாதாஜி பண்றதுன்னா அதுக்குதான் பிரசாதம் பண்றோம். சாங்ஷன் ஃபுட்டுக்கும் சான்டிஃபைட் ஃபுட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பிரசாதம் எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, போய் சாமி கிருஷ்ணருக்கு போய் நீ ரசத்தை ஊத்துறியே, கிருஷ்ணருக்கு ரசம் கொடுக்கறதுக்கோசம் ரசத்தை ஊட்டல, நான் ரசம் சாப்பிடணும். ஆனா நானா சாப்பிட்டா இட் பிகம்ஸ் பாவமான ஃபுட்டு. when I give to Krishna, that rasam becomes sanctified. அதுதான் விஷயம். இது புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன். நம்ம ரசம் இல்ல, நம்ம அங்க வைக்காம சாப்பிடுறதுக்கே பயப்படணும்னு நான் சொல்ல வர்றேன். கிருஷ்ணர் பார்த்து யாருமே பயப்படக்கூடாது. பட் we will understand why we are doing. அதுதான் வந்து கான்செப்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நிறைய தடவை வந்து நம்ம பாக்குறோம். நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் எதனால நம்ம ஃபாலோ பண்றது இல்ல, ஆனா நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்லையா? எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இருக்கே மாதாஜி, எவ்வளவு பண்றோம் நாங்க. நீங்க எல்லாம் இப்போ வந்து சொல்றீங்க எனக்கு வந்து 70 வயசா நான் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பேன். கரெக்ட். ஆனா ப்ராப்ளம் என்னன்னா நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் சொல்றது நம்ம புக் நாலேஜ், ஸ்கில். நான் டாக்டர், நான் இன்ஜினியர், நான் எம்பிஏன்ற ஸ்கில் நாலேஜ். ஞானம் இருக்கா அப்படின்றது புக் நாலேஜ். அதை பத்தி சொல்ல. இது விஞ்ஞானம் இருக்கான்றது அதை எப்படி அப்ளை பண்றோம் அன்றது பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ், ஸ்பெஷலி டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதனால இதுல அனகா அப்படின்னு சொன்னா என்ன? கம்ப்ளீட்டா அந்த பாவத்தில் இருந்து விடிவுன்றதுதான். டிவோஷனல் சர்வீஸ் வந்து கியூர், ரைட்? ஆட்டோமேட்டிக்கா அது வரும். அந்த பாவங்களுக்கு பின்னாடி நம்ம போக முடியாது. அதனாலதான் துவந்த என்ன சொல்லுவாங்க, பாவம் வந்து விடிவு போனாதான் நம்ம நெக்ஸ்ட்டுக்கு வரணும், ரைட்? துவந்தகத பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம், அதுலயும் ஸ்லோகம் இருக்கும் 7th சாப்டர்ல, ரைட்? சோ
பஜதாம் திருடவிதாக தேஷாம் துவந்தகத பாபம் ஜனனாம் மா புண்ணியமாம் தே துவந்த குமோக நிர்முக்தா பஜதாம் மாம் அனன்யபாக். அந்த பாவங்கள் போனாதான் 24/7 நம்மளால சாண்டிங் பண்ண முடியும். மத்ததெல்லாம் ஓகே, கான்சென்ட்ரேஷன், பியூரிட்டி எல்லாமே நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது, உள்ள வந்து there is a lot of sin. அதனாலதான் நம்மளால அந்த பியூரிட்டி பார்க்கல அப்படின்றதான் பாயிண்ட். இல்ல மாதாஜி நான் ரொம்ப பியூர் ஆர்கியூ பண்ணா சந்தோஷம், ஆனா அப்ப நம்ம இதுக்குள்ள இங்க இருக்க மாட்டோம், அங்க இருப்போம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் எந்த காரணத்தையும் விடக்கூடாது. எப்படி அப்படின்னா எதனால நம்ம அதாவது இம்பார்ட்டன்ட் திங் எப்படின்னா என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னா ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா 2 விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா பௌதிகத்துல இருக்கிறதே வந்து ஹிருதய தௌர்பல்யம். அதுல என்ன ப்ராப்ளம், ஓகே எதனால நம்ம பௌதிகத்துல இருக்கோம் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. என்ன 2 ப்ராப்ளம் எனக்கு பௌதிகத்துல இருக்கிறதுல? ஏன்னா இதுதான் ரோல் ஆஃப் 15th சாப்டர். 15th சாப்டர்ல 1 to 5 வந்து எப்படி நான் விடுவிக்கணும். பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கும் மாதாஜி. நான் பிறந்துட்டே இருக்கேன், அதான் 1 to 5ல சொல்லிட்டாங்க. அதாவது அது வேண்டாம், நான் ஓடி போயிடணும், எனக்கு ஹிருதய தௌர்பல்யம் அங்க வருது வார்த்தை. சோ வாட் இஸ் மை வீக்னஸ் ஆஃப் ஹார்ட்? என்ன ப்ராப்ளம் எனக்கு? மாயை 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 சுத்தி இருக்கோம். ஓகே மாயை, சோ வாட்? என்ன ப்ராப்ளம் இந்த ஆக்சுவலா? ஞானம் கொண்டு வரதுக்குள்ள ஞானம் வந்து அதெல்லாம் கொடுங்க, எனக்கு என்ன ப்ராப்ளம்? ஞானத்துக்கு நான் அப்புறம் வரேன். ஃபர்ஸ்ட் வாட் இஸ் மை ப்ராப்ளம்? நம்ம 3 மோட்ஸ்ல இருக்கோமா மாதாஜி? 3 மோட்ஸ்ல இருக்கமா? ஓ சாரி, ஒரே ஒரு செகண்ட் சேது மாதாஜி சொல்ல. 3 மோட்ஸ்ல இருக்கறதுனால நம்ம இப்படி மெட்டீரியல் வேர்ல்ட்ல அந்த மாதிரி டிசைர் அந்த மாதிரி இருக்குமா? டிசைர் கரெக்ட். சோ நம்மளுக்கு வந்து ஆசை, வெரி நைஸ்லி மாதாஜி சொன்னது, டிசைர்ல இருக்கும் ரைட். நம்ம மோட்ஸ் இருக்கிறதால டிசைர்ல இருக்கோம்னு சொல்லிக்கலாம், இல்ல டிசைர்ல இருக்கிறதால மூட். ஆனா இது என்ன டிசைர்? வாட் இஸ் அவர் டிசைர்? To lord over nature னு சொல்லுவாங்கல மாதாஜி. லார்ட் ஓவர் தி மெட்டீரியல் நேச்சர். வெரி நைஸ், தேங்க் யூ. இதுதான் நம்ம ப்ராப்ளம். நம்மளுக்கு மெயினா என்னன்னா நான் அதிகாரி, ஐ வாண்ட் அ ஹோல்ட் ஆன் சம்திங் என்ற தாட்னால பௌதிக உலகத்துல இருக்கோம். சரி, ஒண்ணு இது 2 ப்ராப்ளம் சொல்லியிருக்கேன். இல்ல மாதாஜி ஐ அம் வெரி டவுன் டு எர்த், வெரி சிம்பிள். ஓகே தென் வாட் இஸ் தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம்? 2மே ஜட இருக்கு நான் இயற்கை சொல்லல. மீது ஆதிக்கம். அதாவது ஜட இயற்கையில நேச்சுரல்ல வந்து நம்ம வி ஆர் த மாஸ்டர் நினைக்கிறோம். அதுதான் அத ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிட்டாங்க ஆல்ரெடி attachment சொல்லிட்டாங்க. மாதாஜி. attachment to அட்டாச்மெண்ட், everything. அட்டாச்மெண்ட். see either I want to be the boss. see simple மாதாஜி, 2 தான் நம்ம. ஒன்னு you are a boss or you are a subordinate. ஆபீஸ் இல்ல வீடு. நான் பாஸா இருக்கணும்னா எதுக்கு பாஸா இருக்கேன்? I want to control, right? நான் சபார்டினேட்டா இருக்கேன்னா எதுக்கு சபார்டினேட்டா இருக்கேன்? because I'm attached. எந்த ரிலேஷன்ஷிப் எது வேணா எடுத்துக்கோங்க, லவ்வர்ஸே எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இன்னொருத்தன் பேச்ச கேக்குறா அப்படின்னா எதனால? ஒருத்தன் பாஸ், அவன் ஆதிக்கம் பண்ணணும். இன்னொருத்தன் சபார்டினேட்டா ஏன் இருக்கணும்னு நினைக்கிறான்? அட்டாச்மெண்ட் இருக்கு எனக்கு, அவங்களை விட்டு போக முடியல. எது வேணா ரீசன் வச்சுக்கோங்க. நீங்க நாளைக்கு சொல்லுங்க, இல்ல மாதாஜி அப்படி ஒன்னும் மனைவி கோசரம் நான் இல்ல மாதாஜி, ஆனா நான் வந்து என் குழந்தை கோசரம் தான் மாதாஜி இருப்பேன். இல்ல நான் கணவன் கோசரம் இல்ல, நான் குழந்தை கோசரம் இருக்கேன். நீங்க என்ன லாஜிக் வேணா எடுத்துக்கோங்க, அதுவும் அட்டாச்மெண்ட் தான் நான் சொல்றேன். அட்டாச்மெண்ட்னா நான் அதே டைரக்ட் அட்டாச்மெண்ட் சொல்லல. சோ எல்லாமே இல்ல மாதாஜி நான் ஆபீஸ்ல ஒண்டிதான் அப்படி இருக்கேன். எதுக்கு ஆபீஸ்ல அப்படி இருக்கீங்க அடிமை மாதிரி? ஏன்னா பாஸ் அடிமைப்படுத்துறாரு. ஏன் நீங்க இருக்கீங்க? எனக்கு பைசா வேணும். ஏன் நீங்க பைசா? என்னோட மனைவி மக்களுக்கோசரம். அட்டாச்மெண்ட் புரியுதுங்களா? ஒன்னு ஐ வாண்ட் டு பி அ ஓனர், அதர்வைஸ் ஐ வாண்ட் டு பி அ ஸ்லேவ் ஆஃப் மாயா. மாயா சொன்னது கரெக்ட். ஏன் யூ ஆர் அ ஸ்லேவ் ஆஃப் மாயா? பிகாஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட். ஒன்னு கண்ட்ரோல், இல்ல அட்டாச்மெண்ட். இந்த 2ம் எனக்கு இல்லன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அப்புறமா நான் வந்து நீங்க 16 சாப்டருக்கே வர வேணா, டைரக்டா நீங்க கோலோகத்துல we will meet you சொல்லலாம். இந்த 2மே எனக்கு இல்ல மாதாஜி சொல்லுங்க. ஒண்ணு வேணா சொல்லலாம், மாதாஜி எனக்கு அகங்காரம் இல்லைன்னு சொல்லலாம், ஓகே. பட் அட்டாச்மெண்ட்டும் இல்லன்னு ஸ்டேட்ல இருக்குமா? அட்டாச்மெண்ட் இல்லாம இல்லவே இல்ல. எதுலயாவது அட்டாச்மெண்ட் இருக்கும். ஒன்னா நம்ம துணிமணி, ஒன்னா நம்ம எத்தையோ இதுலயாவது அட்டாச்மெண்ட். இல்லாட்டி கனவு கண்டுட்டே இருக்கும், பகல் கனவு, ராத்திரி கனவு, அது ஒரு அட்டாச்மெண்ட் எல்லாத்துலயும் இருக்கும். மாதாஜி சொன்ன மாதிரி கனவு, பகலோ ராத்திரியோ கனவுகள் ஏதோ ஒண்ணு அட்டாச்மெண்ட் இருக்கும். ஒண்ணு பௌதிக நகையில இருக்கலாம், இல்ல ஆசையர்ல இருக்கலாம், இல்ல அதெல்லாம் எனக்கு இல்ல ஐ எம் வெரி சாக்ரிஃபைசிங்னா குழந்தைங்க மேல இருக்கலாம், இல்ல ஏதாவது அம்மா மேல இருக்கலாம். எது வேணா, எல்லாமே அட்டாச்மெண்ட் தான், ரைட்? இப்ப வந்து அப்படியே இல்லாம லைஃப் இருக்க முடியுமானா இருந்திருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு புரியல. ஜனக மகாராஜ் அந்த 12 மகாஜன் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாருமே அப்படி சீதா ஆனவனே ஜனக மகாராஜ் ஆடி போயிட்டாரே, அவருக்கு அட்டாச்மெண்ட் இல்லையானா? ஆடி போய் ராஜாங்கம் பண்ணாரு. ஆடி போயிட்டு அப்படியே விட்டுட்டு மித்திலையை விட்டு அப்படியே வந்து நான் துறவி ஆறேன்னு சொல்லல. he was ruling. அதே மாதிரி அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் அஃபெக்ஷன் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகணும். அட்டாச்மெண்ட்க்கும் அஃபெக்ஷன் இங்கிலீஷ் வார்த்தைக்கு அர்த்தமே நமக்கு தெரியறதில்ல. இங்கிலீஷ் இல்ல, தமிழ்லயும் தெரியறதில்ல, எந்த பாஷையிலுமே தெரியறதில்ல. கிருஷ்ணர் வந்து ஆசை வச்சுக்காதுன்னு சொல்லல, அட்டாச்மெண்ட் வச்சுக்காது. நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
அபிமன்யு இறந்தப்புறம் அர்ஜுனர் அழுதது அவர் திட்டலே. ஏய் நீ ஏன் அழுகிறாய், நீ வந்து உடம்பில்லை, அதெல்லாம் சொல்லவே இல்லை. கிளாஸ் எடுத்தாரா? அவர் வந்து சப்போர்ட்டா இருந்தாரு. அப்பனா என்ன அர்த்தம்? ஆனா அர்ஜுனா எந்திரிச்சு சண்டை போடு நம்ம அப்படின்னு சொல்றாரு. சோ அடுத்த க்ஷணம் வந்து அர்ஜுனர் எந்திரிச்சு சண்டை போட்டாரு. அட்டாச்மெண்ட்ன்றது வேற, ஆசைன்றது வேற. அட்டாச்மெண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்லணும்னா துரோணாச்சாரியா வச்சிருந்து அது அட்டாச்மெண்ட். மகன் போனான்ற உடனே எனக்கு வார் வேணாம், எதுவுமே வேணாம், உயிரும் வேணான்னு விட்டுடுறாரு தெரியுமா, அது அட்டாச்மெண்ட். மகன் போனான்னு உடனே பயங்கரமா அழுதுடுது அஃபெக்ஷன். ஆனா திரும்ப he was able to get up. அதுதான் டிஃபரன்சியேஷன். உங்களுக்கு புரியுதுங்களா? எஸ் மாதாஜி. திரௌபதிக்கு 5 பசங்களை வெட்டி போட்டிருக்காங்க, ஆடி போயிட்டாங்க. ஆனா அஸ்வத்தாமா வந்தப்போ நீதி பேசுறாங்களாம். என்ன சொல்றாங்கன்னா, பிராமணரை அழிக்க கூடாது, பிராமணரோட அம்மா வந்து இன்னொருக்கு அம்மா மாதிரி, ஏன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரான துரோணாச்சாரியாவோட மனைவி, அவங்களே அழிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா என்னோட நிலைமை, அவனை கொலை பண்ணா நான் புத்திர சோகத்தில் கஷ்டப்படுற மாதிரி அவங்களும் புத்திர சோகம், அந்த புத்திர சோகம் வேண்டாம். இது எப்படி வரும்? நம்மளாதான் சொல்றோம் அவனை வெட்டி சாய் வரும் இல்ல. அந்த திங்கிங் வந்து என்னன்னா அஃபெக்ஷனுக்கும் அட்டாச்மெண்ட்டுக்கும் டிஃபரன்ஸ். உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்குன்னு மன்னிக்கங்க மறங்கன்னு சொல்லி பத்தி பேசலாமா? வாட் இஸ் த டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது இன்டெலிஜென்ட்டா இருக்கணும். இப்போ பகவானும் சொல்றாரு, பீமனும் சொல்றாங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு. ரொம்ப தீவிரமா இருக்காங்க. பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ரொம்ப அதான் சொன்னேன், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஆனா என்ன ஆகும், எமோஷனலா பிரச்சனைக்குள்ள போயிடக்கூடாது. கரெக்டா சொன்னாரு. தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அதுதான் தர்மம். ரைட்? அதனாலதான் அவர் வந்திருக்காரு. பரித்ராணாய சாதுனா கம்ப்ளீட் பண்ணுங்க யாராவது. அப்புறம் கம்ப்ளீட் பண்ணுங்கப்பா. பக்தி சாஸ்திரி டிகிரி ஹோல்டர்ஸே. பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்வதம் தர்ம ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. உங்களுக்கு எல்லாம் தெரியலன்னா உங்க பசங்களை கேளுங்க. டிவி சேனல்ல இது ஒரு 20 தடவை யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர் இதே மெட்ல வரும். அதனால ஷூரா இருக்கு. சரிங்களா? சோ இப்ப அர்ஜுனர் என்னன்னா யூ வில் பி, இது வந்து இன்டெலிஜென்ட், அதனால நீ வந்து அச்சீவ் பண்ணிட்ட உன் கோல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதனாலன்னா மோஸ்ட் ஸ்கிரிப்ட் இதை வந்து பாருங்க, மோஸ்ட் சீக்ரெட் மோஸ்ட் கான்பிடென்ஷியலா நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு சம்மரி தான் கொடுத்துருக்கேன், இந்த 3 வருஷத்துல சம்மரி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அங்க அப்படின்னா இத வந்து நீ அன்குவாலிஃபைட் பர்சனுக்கு சொல்லக்கூடாது. அப்படின்னா இது ரொம்ப பெரிய டவுட் எல்லாருக்குமே வரும். அவன் எப்படி மாத்தாடி எனக்கு தெரியும், நான் ஃபர்ஸ்ட் நாமினேஷன் நான் போய் எப்படி தேடுவேன் அப்படின்னா, நீ கிளாஸ் எடுக்கச்சே அதெல்லாம் டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது. ஆனா ஒருத்தருக்கு வந்து பக்தி இல்லை அப்படின்னா ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்றது எனக்கு எப்போ புரிஞ்சிச்சுன்னா, இவ்வளவு வருஷம் 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. ஒரு கிளைண்ட் மீட் பண்றச்சே அவர் சொன்னாரு, ஏய் இப்பெல்லாம் நீ டோட்டலி மாறிட்டையாரு, ஏதோ பக்தி என்ற இதுன்ற வாட் இஸ் தேர் இன் தட் அப்படின்னாரு. எனக்கு வந்து ஆல்ரெடி தெரிய வந்துச்சு அவர் வந்து நாஸ்திகவாதி, ரைட்? அவர் ஏத்திஸ்ட் அப்படின்னு. அப்ப வந்து நான் என்ன ரிப்ளை கொடுத்தேன், உட்காந்து பகவத்கீதாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னேன்னா, நீங்க வந்து சார் நீங்க வந்து வெளியில இருக்கீங்க, இத்தனைக்கும் அவருக்கு ஆண்டவன் பேரே, நீங்க வந்து ஏசி பத்தி நீங்க வந்து எனக்கு இவ்வளோ இல்லை, யாருக்கு வேணா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சூரிய வெயில்ல இருக்கச்சே ஏசி இருக்கும், அப்படி இருக்கும், சில்லுன்னு இருக்கும்னு என்ன சொன்னாலும் ஏசியே பார்க்காதவங்களுக்கு புரியாது. சோ நீங்க என்ன பண்ணணும், நீ ஏசி கிட்ட வான்னு அவங்களுக்கு கூட்டிட்டு போய் வாங்க உட்கார வச்சீங்கன்னா அப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ரைட்? அதே மாதிரி இது என்ன சந்தோஷம், நான் உங்களுக்கு ஒரு நாள் கிளாஸ் இல்ல 1 மாசம் கிளாஸ் எடுத்தாலும் உங்களுக்கு புரியாது. நீங்க வந்து உள்ள போய் படிச்சு என்ஜாய் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு இது எவ்வளவு சந்தோஷம் புரிய வரும் அப்படின்னு சொன்னேன். எதனால சொன்னேன்னா, இதுவே ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டு டிவோட்டி கேட்டிருந்தா நான் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். இவர் நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருவார். அதனால இதை வந்து என்ன அர்த்தம்னா, மத்தகி இது வந்து மெட்டீரியலிஸ்ட் கிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்ல சொல்லலாம். பௌதிகவாதிகளா இருந்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நான் டிசம்பர்ல உடம்பு சரியானத இல்லாதப்போ என்னை வந்து பாக்குற அந்த 2-3 பேர் தான், நிறைய பேர் வர முடியல. அப்போ அவங்க வரக்கூடாது, எனக்கு ஒரு பயம், எந்த வந்து சம்மந்தமே இல்லை, பட் எனக்கு தோணுச்சு ஒரு வேலை ஒட்டிக்குமோ அப்படின்னு. அதனால வந்து யாரையுமே சேர்க்கல, இன்ஃபேக்ட் டிவோட்டிஸ கூட சேர்க்கல வீட்டுல. அப்ப வந்து எதுக்கு நான் சொன்னேன்னா, அவங்க வந்து படிச்சாங்க போன்ல, இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு பகவத்கீதா இதெல்லாம் படிக்கச்சே இப்ப எப்படி படிச்சாங்க அவங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு படிச்சாங்க. படிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன, ஒருத்தங்க சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தங்க ரெகுலரா ஸ்கிரிப்சர்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பண்றாங்கன்னா இல்ல, பட் அட்லீஸ்ட் ஏதாவது பண்றாங்களான்னா கண்டிப்பா எஸ். ஏகாதசி ஃபாஸ்டிங் அந்த மாதிரி நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால புத்திமான்ன்றவன் அந்த மாதிரிதான், ஃபுல் நாலேஜ் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ் இல்லாட்டாலும் கொஞ்சமாவது புத்திமான்றவங்க ஃபுல் நாலேஜ், ரைட்? அவன் வந்து டைரக்டா ரியலைஸ் பண்ணுவான். ஆனா நம்ம அதனால ஸ்ரீதர் சுவாமி என்ன சொல்றாங்கன்னா, அர்ஜுனா வந்து பை நேச்சர் வந்து இது ஆல்ரெடி தெரியும், பட் தேர் எக்ஸ்பிளைனிங் இட் அப்படின்றது.
இப்போ ஷீலா பிரபாத் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு என்னன்னா, பௌதிக கண்டாமினேஷன் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல போயிடும். அதனாலதான் சாண்டிங் பண்றோம். இந்த பாவங்கள் எல்லாம் போயிடும். நம்மளுக்கு இந்த பௌதிகத்துல இருக்கிற அந்த 3 மோட்ஸ் கரெக்டா சொன்னீங்க, 3 மோட், அந்த 3 மோட் போடும். அப்படி என்ன ஆகும், அவன் புத்திசாலி ஆவான். அந்த டிரான்ஸ்டென்டல் நாலேஜ்ல பெர்ஃபெக்டா உட்காந்துருப்பான். ரைட், அவன் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அவன் டிவோஷன் சர்வீஸ்க்கு வந்தால் ஒழிய அவன் இன்டெலிஜென்ட் ஆக முடியாது. அவன் வந்து டபுள் எம்பியா இருக்கலாம், ட்ரிபிள் எம்பியா இருக்கலாம். ஆனா he will not வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனி செய்வ பாக்கேச்ச பண்டிதா சமதர்ஷன பார்க்க முடியாது அவனால. அதனால்தான் ஈஷோபனிஷத்துல சொல்றாங்க, வித்யாம்ச அவித்யாம்ச எஸ்ததேதோ பயம் சஹா அவித்யா மிருத்யும் திணித்வா வித்யும் நித்யும் அஷ்ணுதே. அப்படின்னு வித்யான்றது தாரலா கத்துக்கணும். எதுக்குன்னா இந்த பௌதிகத்துல இருந்து விடுவிக்கிறதுக்கு. அதனாலதான் பகவத்கீதா 15 சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபியூ ஸ்லோகாஸ் ரைட் என்ன ஆனா நம்ம அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீய சொல்றது, நம்ம அட்டாச்மெண்ட்ஸ் பத்தி, அதுக்கப்புறம் மோட்ஸ் பத்தி, அதுக்கப்புறம் நம்ம எப்படி டிட்டாச் ஆகணும்னு புருஷோத்தமன் பத்தி சொல்றது அப்படின்னு. சோ அதனால டிவோஷனல் சர்வீஸ்ன்றதும் நாட் ரெண்டுமே ஸ்பிரிச்சுவல் தான். ஏன்னா அது இன்டர்னல் எனர்ஜி. இப்போ கிருஷ்ணர் இருந்தா, கிருஷ்ணர் வந்து அனாலஜி என்ன அனாலஜி கொடுத்துருக்காங்க இங்க, என்ன உதாரணம் கொடுத்திருக்காங்க கிருஷ்ணருக்கு இருந்தா? இதே பலவீனம் இருக்கக்கூடாது. அது இது அனாலஜி இல்ல. அது வந்து என்னன்னா ஹிருதய தௌர்பல்யம்ன்றது வீக்னஸ் ஆஃப் த ஹார்ட் இருக்கக்கூடாதுன்னா 2 வீக்னஸ். அது என்ன 2 வீக்னஸ் இப்பதான் படிச்சோம். அட்டாச்மெண்ட் அண்ட் இதெல்லாம் அது அதே மாதிரி அனாலஜி என்ன கொடுத்திருக்காங்கன்னா சூரியன் இருந்தா இருள் இருக்காது, கிருஷ்ணர் இருந்தா இந்த பாவங்கள் இருக்காது அப்படின்னு. அதனால நிறைய பேர் கேட்பாங்க, அது எப்படி பாவம் போயிடும் அப்படின்னா, அப்படிதான் சூரியன் இருந்தா எப்படி இருள் போயிடும்னா அப்படிதான். தவனோண்டு தெரியறாரு சூரியன், அது வந்தா இருள் போற மாதிரி. அவ்வளவு கிரியேட் பண்ண அந்த சூரியன்லயே எவ்வளவு பவர் இருந்தா அவர்ல எவ்வளவு பவர் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நெக்ஸ்ட் என்னன்னா டிசைர் டு அத பௌதிக அவர் வந்து டிவோஷனல் சர்வீஸ் கொடுத்துறாங்க ரைட். அவங்க வீக்னஸ் என்ன, நம்ம வீக்னஸ் 1 சொன்ன லாட் பண்றவங்க, வீக்னஸ் 2 வந்து அட்டாச்மெண்ட் அப்படின்னு. அதனால 1ல இருந்து 5 வந்து எப்படி அந்த வீக்னஸ் ஆஃப் த ஹார்ட்ல இருந்து வெளில வரணும்ன்றதுதான் 1ல இருந்து 5 ஏன் அப்படின்றது. ஹவு வை 6ல இருந்து 20 வரைக்கும் தான் ஆக்சுவலி புருஷோத்தம். அதனால என்ன சொல்லியிருக்காங்க ராமானுஜர் வெரி கிளியர்லி என்னன்னா, எதை பண்ணணுமோ என்னன்னா நம்ம வந்து நம்ம டியூட்டின்றது வந்து என்னன்னா நம்ம புருஷோத்தம் யோகா கத்துக்கிறது தான் முக்கியமான டியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரும் அதே தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாதான் ஸ்பிரிச்சுவலி அவர் ஃபுல்ஃபில் ஆயிடுவாரு. அப்போதான் கிருஷ்ணரோட பாக்குற பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு. அதனால வந்து டைரக்ட் விஷன் அப்படின்னு சொல்றது என்னன்னா, நீங்க சொன்னீங்கல்ல எண்ட் ஆஃப் கர்மா 0 ஆகுது. அப்ப 0 ஆகுமானா இல்ல, 0 ஆகாதனால நம்ம எடுத்து கொடுத்துருவோம் போத் கர்மாஸ் ரைட். கர்மா எண்ட் ஆஃப் கர்மா அப்படின்றது என்ன அர்த்தம், நம்ம எண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டின்றது இல்ல. எப்போ கிருஷ்ணர் வந்து டைரக்டா நம்ம கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னா that will come only when karma account is 0, which means good karma and bad karma. இல்லைன்னா ஸ்தித பிரக்யா என்ன வரும், பிஃபோர் தட் தான் ஸ்தித பிரக்யா. அதுக்கும் இதுக்கும் ஒரு ரொம்ப தின் லைன் இருக்கு. அதாவது கொஞ்சோண்டு கர்மா இருக்குன்னு அர்த்தம். ஸ்தித பிரக்யான்றதா நான் சொன்ன வித்யா எல்லாரும் ஈக்குவலா அதுதான் பிராக்டிஸ் பண்றோம். நம்ம அட்லீஸ்ட் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்து சுத்த சத்வாக்கு போகணும். சோ ஐடியா என்ன, we will try to go to the mode of goodness. ஏன்னா பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ்ல இருந்தா இங்கேயே சுத்திட்டு இருப்போம். குட்னஸ்ல இருந்தாலும் இங்கதான் சுத்துவோம். பட் சுத்த சத்துவத்துக்கு போற சான்ஸ் இருக்கு. அதனால we will follow what தீரா ஸ்தித பக்யா இதெல்லாம் இருந்தா நம்ம ப்ரொசீட் பண்ணலாம்ன்ற ஐடியால நம்ம இருப்போம். கிளியரா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மோகன்தாஸ் பிரபு பிரசன்டேஷன் அமிச்சிங்கல்ல பிரபு, இது ஹரே கிருஷ்ணா. நம்ம ஹார்ட் வந்து வீக்னஸா இருந்தானாக்கா எந்த விதத்திலும் முன்னேற முடியாதுங்கிறதா மெயின் ஆமா மாதாஜி. ஆமா மாதவி, ஹார்ட் வீக்னஸா இருந்தா முன்னேற முடியாதுன்றது இல்ல. ஹார்ட் வீக்னஸா இருக்கிறதுக்கு ரீசன் 2 நம்ம லாட் பண்ணணும்ன்றது ரைட். அதனாலதான் நம்ம பக்தி யோகா பண்ணிட்டு அந்த லாட் பண்ணணும், அட்டாச்மெண்ட் இந்த 2 போகணும்னா பக்தி யோகா இருக்கணும். ஏன்னா எந்து அப்படின்றது எப்படி போவோம், உந்து இல்ல அப்படின்னா போவோம். போல அந்த எந்தங்கிறது போக மாட்டேங்கிறது மாதாஜி. அது ஏன் போல, ஏன்னா அது எந்த அப்படின்ற பாவமே நம்மளுக்கு இருக்கு. இப்போ என்னோட வீடு, என்னோட மணி பர்ஸ், என்னோட ட்ரெஸ், என்னோட இதுன்னு தானே எல்லாமே இருக்கு. எக்ஸலண்ட். அதுதான் போகணும்ன்றதுக்காக தான் நம்ம சாண்டிங் எல்லாம் பண்ணிட்டு நம்ம குறைஞ்சிருக்கோம். முன்ன விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு நம்மளுக்கு. நீங்களே வீட்டுல போய் பாத்தீங்கன்னா என்னுடையது என்ற அந்த ஆதங்கம் கொஞ்சம் எவ்வளவோ குறைஞ்சிருக்குன்றத பாக்கலாம்.
ரைட். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இப்ப நம்ம ஷேரிங் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். அதான் நம்ம பொருள்களை முன்னாடி எல்லாம் ஷேர் பண்ண மாட்டோம். பரவாயில்ல அப்படிங்கிற ஷேரிங் பண்ணதுக்கு ஒரு தயாரா இருக்கும். கரெக்ட். நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து யாத்ராக்கு வரைச்சே நீங்க ரெடியா சொன்னீங்க, நீங்க குடிக்கிறீங்களா ஒரு கிளாஸ் பால்னு சொன்னீங்க பாருங்க, ஷேரிங். வெரி நைஸ். சோ இதெல்லாம் we are ready to do, right? டிஃபரெண்ட் லெவல்ஸ்ல ஒருத்தர் ரியலைஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து 2 சொன்னேன். ஒன்னு லார்டிங், இன்னொன்னு வந்து அட்டாச்மெண்ட், ரைட்? ஏதாவது சித்ரலேகா மாதாஜி சொன்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம ஃபர்ஸ்ட்ல மாட்டுவோம், இல்ல ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆயிட்டோம் மாதாஜி, எனக்கு அவ்வளவு அட்டாச்மெண்ட் இல்லைன்னா ரெண்டாவதுல அவுட். சரி, ஒண்ணு we will be the boss. லார்ட் பண்ணணும்னா அட்டாச்மெண்ட் அவ்வளவு இருக்குமான்னு சொல்ல முடியாது, இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நான் கண்ட்ரோல் பண்ணுவோன்றது ஃபர்ஸ்டாவது மேல வந்துடலாம், ரெண்டாவது வெளில வரவே முடியாது. அட்டாச்மெண்ட்ல இருந்து வர்றதுதான் இன்னும் பெரிய கஷ்டம். அதனால 1 to 5ல எப்படி டிட்டாச் ஆறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6ல இருந்து 11 வந்து புருஷோத்தம் யோகா, இல்லைன்னா நம்ம எப்படி போயிட்டே இருப்போம் அப்படின்றத சொல்றாங்க. 12ல இருந்து 15 வந்து புருஷோத்துல கிருஷ்ணர் வந்து என்ன ரோல்ல இருக்காருனோ, கடைசியில வந்து அந்த 3 ஸ்லோகா இம்பார்ட்டன்ட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம பார்த்தோம். அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீல நம்ம பர்பஸ் ஆஃப் வேதங்கள்லாம் உல்டாவா இருக்கிறதும் சரி, நம்ம இங்கேயே இருந்திருப்போமே தவிர ரியல் வேர்ல்டு வந்து மேலதான் இருக்கு அப்படின்றது, ரைட்? இது நம்ம ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த சார்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த வேதங்களை சொல்றது, அப்புறம் இந்த ட்விக்ஸ் எதை ரெப்ரசென்ட் பண்றது எல்லாமே இங்க கிளியரா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சோ இப்ப வந்து மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த பேனியன் ட்ரீல நம்ம மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம டிட்டாச்மெண்ட் நம்ம ஆசைனால மாட்டிட்டு இருக்கோம். அசங்கா, ரைட்? அப்படி மாட்டிக்கிட்டதுல இருந்து நம்ம வந்து எப்படி வெளில வருது அப்படின்னா, we have to cut over. அது எப்படி பண்ணணும்? நாலேஜ் வரணும், சரண்டர் ஆகணும், எட்டர்னல் அபர்ட் போகணும். அதுதான் இந்த இம்பார்ட்டன்டான ஸ்லோகா. நிர்மாணமோ அஜித சங்க தோஷா ஆத்யாத்ம நித்யா வினிவர்த்த காமா துவந்த்வேர் விமுக்தே சுக துக்க சம்நேர் கச்சந்தி அமூடா பதம் அவ்யயந்தம். அப்படி இருந்தா என்ன? நம்ம ஃபால்ஸ் ப்ரைடு, இல்யூஷன், நிர்மாணம், மோகம், இது வந்து டிட்டாச் ஆகுறோம். வெரி நைஸ். இதெல்லாம் டிட்டாச் ஆயிட்டோம்னா சந்தோஷமா தெரியும். நான் டிட்டாச் ஆயிட்டேன்னா ஓகே, அப்போ டிரான்ஸ்மைக்ரேஷன் புருஷோத்தம் யோகத்துக்கு போகலாம். என்ன அப்படின்னா, அவர் ஒரு அபோர்டுக்கு போகணும். ஓகே, அவர் அபோர்டு எங்க இருக்கு? தத்தாமம் பரமம் மமா ஓ நச்சத் பாஷயத்தே சூரியோ மா சசங்கோ ந பாவக எத் கத்வானா நிவர்த்தந்தே தத்தாமம் பரமம் பவான் அப்படின்னா அதுல இருக்க. அப்போ எதனால நான் போல? பிகாஸ் மமையாம் சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனா மன சஸ்திராணி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்யதி. அப்படின்னா மனம் இதெல்லாம் வச்சு நான் அவஸ்தப்படுறது. இந்த மனம் அதை விட்டு போக முடியல என்னால, ரைட்? இந்த ஜீவலோகத்துல இருக்கிறதால இது வந்து மனம் வந்து என்னன்னா சஸ்திராணி இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கஷ்டத்தி. ஏன்னா இந்த இந்திரியங்கள் வச்சு நான் அவஸ்தப்பட்டுட்டு இருக்கேன். எதெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னா அது வரும், அது கூடிய சீக்கிரம் வரப்போகுது. என்னன்னா, நம்ம ஒரிஜினல் படிச்சு நான் பார்ட் அண்ட் பார்சல் இல்லாம, நான் பார்ட் அண்ட் பார்சல்ன்ற பாவம் இல்லாம நான் இங்கதான் ஐ அம் தி ஓனர் அப்படின்னு நின்றுட்டு இருக்கேன். அதனால நான் டிரான்ஸ்மைக்ரேஷன் என்னன்னு சொல்றேன். எப்படி காற்று கூட்டிட்டு போகுதோ அதே மாதிரி என்னோட பாவங்கள் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்பு சட்டில் பாடியில டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்ப நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க வந்து ஒன்னும் இல்ல, பக்தி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கியூர் ஆயிடும், ரைட்? எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு கிருஷ்ணர். வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஏன் ட்ரீட் ஆகணும்னு தெரிஞ்சுப்போம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து மெயின்டைன் பண்றாரு. எப்படின்னா நம்மளுக்கு வெளியில சூரியன் எல்லாம் கொடுத்து மெயின்டைன் பண்றாரு. அவ்வளவுதானா? இல்ல, எல்லாத்தையும் கிரகங்களை ஒரு இடத்துல புடிச்சிருக்காரு. மண்ணை இப்படி வச்சிருக்கிற மாதிரி விட்டாருன்னா எல்லாம் நம்ம காலி. ஆனா நம்ம புள்ளியும் பண்றாரு. எப்படின்னா வைஸ்வரானா அப்படிங்கிற ஹீட் அதை வச்சுதான் நம்ம டைஜஸ்ட் ஆகுது. ஓ, அது மேல என்ன பண்றாரு? சர்வஸ்ய சாகம் விதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போவனம்ஷ வேதேஷ சர்வே ரகமேவ வேதியோ வேதாந்த கிருத்வேத தேவச்சாகம். அப்படின்னா அவர் வந்து எல்லாத்தையும் பண்றாரு. என்னன்னா இருதயத்துல இருந்து ஞாபகம் கொடுக்கறதும் அவரு, மறதியை கொடுக்கறதும் அவர்தான். அப்படி இருந்து வேதங்கள் சொல்லப்பட்டு வரும் அவர்தான், எழுதினவரும் அவர்தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. சோ பேசிக்கலி எல்லாமே அவர்தான். தண்ணியில இருந்து வருது, அதெல்லாம் நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம். அதேதான் இங்க அவரு ரிப்பீட் பண்றாரு அப்படின்றத அவரு பாக்குறாரு. என்னெல்லாம் ஃபுட்ன்றத பாக்குறோம். இப்போ ஃபைனலா என்ன சொன்னாரு? 3 டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. விழுந்தவங்கள் நம்ம, விழாதவங்கள் அதுக்கும் மேல. இந்த 2க்கும் தாண்டி ஒரு கேட்டகரி இருக்கு. அதுதான் இந்த 3 இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள். வெரி சிம்பிள். ஃபாலன் சோல்ஸ் வி, நாட் ஃபாலன் சோல்ஸ் தே. அதாவது எங்க நிரந்தரமா இருக்கிறவங்க, ரைட்? நித்ய பத்தாஸ், நித்ய முக்தாஸ், அதுக்கு மேல இருக்கிறவர் தான் புருஷோத்தம். இதுதான் 3 ஸ்லோகம். இது தெரிஞ்சிச்சுன்னா, இது தெரிஞ்சா அங்க விடுது அப்படின்னு சொல்றாரு. தெரிஞ்சா போருமானா இல்ல நம்பிக்கையோட
அப்படின்றதுதான் இவர் கன்க்ளூட் பண்றாரு. இதுக்குதான் இதுக்கு பேர் வந்து 3 ஸ்லோகம் அப்படின்னு. 6, 7, 8 2 டைப் ஆஃப் பீப்புள். அதுல என்னன்னா அந்த 2 டைப்ல ஃபாலபிள் இன்ஃபாலபிள். அதுல நெக்ஸ்ட் 7th ஸ்லோகால வந்து அதுல வந்து கிருஷ்ணர் தான் அதுக்கும் மிஞ்சினவர். அவர் அப்படி இருக்கிறதாலதான் அவரை எல்லா உலகத்திலும் கும்பிடுறாங்க. இது வந்து பியூட்டிஃபுல்லா பாத்தீங்கன்னா அவரை எப்படி கும்பிடுறாரு அப்படின்றத பாக்குறோம். ரைட், எல்லா தேவர்களும் கும்பிடுறது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். சோ இதோட நம்ம புருஷோத்தம யோகா முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ டெக்னிக்கலி வாஞ்சா கல்பத்தருபியஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனிபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம. அந்த கோட்டி வைஷ்ணவிஜய் ஸ்ரீலா பிரபாத்ஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. இப்போ உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி டைம். என்ன ஆக்டிவிட்டின்னு சொல்றேன். 16 சாப்டர் நான் நினைச்ச ஆக்டிவிட்டி பண்ணணும் சாப்டருக்கு நடுவுல முன்னாடி பிகினிங்லயே பண்ணிடலாம். என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு டைம் கொடுக்க போறேன் எல்லாருக்கும். இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு 2-3 மினிட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்க என்ன பண்ண போறாங்கன்னா நீங்க வந்து ஒரு பேனா எடுத்து எனக்கு இருக்கிற நல்ல குணங்கள் இதெல்லாம் இதை அப்படியே நெக்ஸ்ட் வீக்கும் சார்ஜர் ஆட் பண்ணு எழுதிட்டு வர போறீங்க. இன்னைக்கும் எழுதிட்டு ஒரே ஒரு என்கிட்ட இருக்கிற நல்ல குணம் எது, என்கிட்ட இருக்கிற கெட்ட குணம் ஒரு குணம் கொடுங்க போறோம். அதிபிக்காம ஆஃப் தான் ஓகே. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் என்ன, உங்ககிட்ட இருக்கிற கெட்ட குணம் என்ன, எல்லாரும் ஒருத்தர் சொல்றீங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஸ்டார்ட் பண்ணலாம். சித்திரலேகா மாதாஜி, உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் என்ன மாதாஜி? நல்ல குணம் எல்லாத்தையும் அன்பா பேசுறதா மாதாஜி, வேற எதுவும் இல்ல. வெரி நைஸ். ரைட். சோ பேசிக்கலி எல்லார்கிட்டயும் அன்பா பேசுறது. சோ அதுக்கு அர்த்தம் வந்து ரைட் கம்பேஷன் கூட இல்ல, ஃப்ரெண்ட்லி நேச்சர். ரைட். கெட்ட குணம் யாராவது ஒருத்தர் நோட் பண்ணுங்க. எல்லாரையும் அலட்சியம் பண்றது சில சமயங்கள்ல. சேத்து மாதாஜி நோட் பண்ணிக்கோங்க. அலட்சியம்னா அதாவது எப்படி சொல்றது, நம்மளுக்கு கோவமோ இதுவோ அவங்க சொல்றத கேட்டுக்கிறது இல்ல. ஓகே, வெரி நைஸ். சொல்றத கேட்டுக்கிறது இல்ல. வெரி நைஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது அவங்களோட பாயிண்ட் எடுத்துக்காம நம்ம பாயிண்ட் மட்டும் ஆர்கியூ பண்றோம் அந்த மாதிரி. ஓகே, வெரி நைஸ். சோ பேசிக்கலி வாட் யூ டெல்லிங் இஸ் இன்டைரக்ட்லி அகங்காரம். ரைட், இது ஒரு பாயிண்ட். இத வந்து அப்படியே நீங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நான் வந்து பிரேக் அவுட் ரூம்ஸ் போட போறேன். இப்ப அந்த பிரேக் அவுட் ரூம்ல 6 போயிட்டு எனக்கு ஒரு லீடர் போட்டு விட்டு நீங்களே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு எனக்கு சம்மரி கொடுக்க போறீங்க. இப்படி இண்டிவிஜுவலா நான் எடுக்க போறது இல்லை. சோ நான் பிரேக் பண்றேன். லாஸ்ட் டைம் கேட்டீங்கல்ல மாதாஜி எனக்கு பிரேக் இந்த மாதிரி லவ்லி இந்த செஷன் இந்த மாதிரி பிரேக் பண்ணலான்னு. இன்னைக்கு நான் பிரேக் பண்ணிட்டு நீங்க நோட் பண்ணிட்டு பிரேக் அவுட் ரூம்ஸ் 2 பிரேக் அவுட் ரூம்ஸ். உங்களுக்கு என்ன வேணுமோ எந்த ரூம் வேணுமோ அப்படியே எல்லாம் ஒரே ரூம் போயிடாதீங்க. இல்ல அசைன் ஆட்டோமேட்டிக்லி பண்றேன். இல்லைன்னா எல்லாரும் ஒருத்தரையே சூஸ் பண்ணுங்க. கோஸ்ட் வேண்டாம், மோகன்தாஸ் ப்ரோகிங் இருக்கட்டும். ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓபன். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு லீடர், யார் லீடர் டிசைட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பிரேக் அவுட் ரூம்ஸ் ஓபன் பண்ணிட்டேன்னா ஓகே ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஏன் மோகன்தாஸ் பிரபு வரல மாதாஜின்னா எங்களுக்கு ரூமே வரல. இங்க இருக்கா, மேல இருக்கா? இல்ல நீங்க இருங்க, டெல் யூ வை. ஓகே, எல்லாரும் சேருங்க. நம்ம பபிதா மாதாஜி சேரல. ஜானகி ராமன் பிரபு அண்ட் பபிதா ரூம் நம்பரே போடலையா மாதாஜி? 1 2 3 போடலையே. போட்டாச்சு இல்லைங்களா? நாட் ஜாயினிங் வருது. நான் போடுறேன் பாருங்க. மூவ் டு ரூம் 2 போட்டாச்சு. எல்லாரையும் போட்டாச்சு. இன்னும் உட்கார்ந்துருக்கீங்க யாரு? ருக்மணி மாதாஜி and ஜானகி ராமன் பிரபுஜி போயிட்டாரு. வனமாலினி ஷியாம தேவதாஸ். ருக்மணி மாதாஜி should go. ருக்மணி மாதாஜி மாதாஜி நிறைய பேர் வந்து அங்கேயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ருக்மணி மாதாஜி is only person. எல்லாரும் அங்கங்க போயிருக்கோம். பாக்கி எல்லாரும் allotted. ருக்மணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. I think she's not in the class. மியூட் போட்டுட்டு போயிடுறாங்க. இதான் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Prabhu, send me this particular deck which you have sent me is not Bhakti Shastri, right? It's level 2.
Level 2, Mataji. Because Bhakti Shastri is that other one I said earlier. No. Send me the link, Prabhu. Do you have Atul Prabhu's link and Yes, this link? I have the link. I'll send you that, Mataji. I'll download and keep. Done. Mm. Level 2 only, no? But level 2 is pretty advanced. These are PKD's presentation. Mataji's, no? But nowadays, we don't have time at all, Mataji. Because what happens is, level 2 people should have a solid foundation. Then only level 3, there'll be more thought. But level 2 problem is, Pathingana, they are supposed to do technically 20 slokas a day as per the rule. I'll tell you the rule, because 18 days is Bhagavad Gita. Within the next batch of Bhagavad Gita starts, which means within 2 months, which means that I can multiply by 2. I should do 20 slokas a day at least, which makes it very difficult. My run rate is 10 slokas a day. Okay, which itself seems to be the fastest compared to the rest of the teachers. Yes. Right? I can't do more than 6, 7, Mataji. I tried my level best, not more than 6 or 7. Okay, because 6 or 7 is less, Prabhu. Because I'll tell you why. 6 or 7 will take you close to Bhakti Shastri. Because we only have 1 hour, Mataji. That's okay. What I'm saying is, we are going by 1 hour. Bhakti Shastri is also 1 hour. In 1 hour, we try and cover at least 6 slokas. That means you're going in the pace of Bhakti Shastri. 6 slokas is less. Yeah. Because it's however much you try, because there'll be questions from the students also. I agree. Then we will have maybe you have to do the prayers. Then all these things. People join only for that 1 hour. Very few come a little bit early also. No, I agree with you. But what I'm trying to tell you is, if the target is definitely so there are some slokas where you don't get, like for example, if you're taking Bhakti Shastri, I'm reiterating these 2 points, and I'm also going back and forth because we have to put it more in the Vijnana side. In level 2, the same thing I would have probably taken only 2 days for 15th chapter. I'm just giving an example. I don't know, maybe I'll be telling there are only 3 set of people, those who are Shara, those who are there. Above that is Krishna. It'll end there, right? The 3 slokas. Now, I'm bringing it back and forth. Telling if you know these 3 slokas. So much of thing we need not do in level 2, because then the purpose of Bhakti Shastri will get defeated. Bhakti Shastri is exactly what you're telling. We'll do 6 slokas per hour. Even now, Mataji, I mean, the people's recollection is very, very, I would say, limited. People not on the concepts also. You're talking about Bhakti Shastri recollection, or you're talking about Bhakti? I mean, I'm talking about level 2, because I'm just equating to what we went through, no, Mataji. Yeah. Because that gave a solid foundation. That's the reason why now level 3, level 4, we are finding very limited people on that. I agree. Or at least same people come and. I agree with you. I'm totally with you. In fact, for that matter, even Bhakti Vaibhav, we are all running every module for about a year and a half. But people are asking for fast track. Just imagine if I'm going to do a Bhakti Vaibhav. Ganesh ma'am also told, can you come and take Bhakti Vaibhav? I don't know. If you see 4 slokas, which you're telling, 4, 5 slokas, I don't even finish in 2 hours. 2 hours of Bhakti Vaibhav class. Last time 3 slokas I finished in 2 hours. Only 3 slokas. Then only people will understand. There's no point in running. Actually, I am a person, I would like quality rather than quantity methods. No, I agree with you. But the unfortunate thing is, it doesn't, we have to sort of stick to the time. So breakout, how long did we do? I forgot to put time. 7 to now, already 6 o'clock, Mataji. Okay, I'll close it. Close all rooms. I close the room. Why they have not come? No. Very nice. 1 minute. And another thing, if you notice, Mataji, the presentations are all not standardized also. Yeah. Everybody, they all have different types of presentation. Careful, Prabhu, live, no? No, it will come back, no? Yeah. Oh, yeah, understood. Got it. How old is your grandson now? 3 years, 2 years? 20 months, Mataji. Oh, 2 years. Okay, let's say 1.5 years. 2 years. 1.5 years. Hare Krishna, why they have not come? Now they'll be coming. 1 minute time that when he closes, it takes 1 minute. Oh, thanks. I'm muting.
ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரும் வந்துட்டீங்களா? யாரு குரூப் 1 லீடர்ஸ் யார் பிரசன்ட் பண்றீங்க? இன்னைக்கு லீடரே பண்றீங்களா? எடுத்துக்க மாட்டேன்றாங்க. ஒருத்தர் நான் லீடர் இல்ல நீ லீடர்ன்றாங்க. அவங்கவங்க குணங்களை மாத்திரம் சொல்லிட்டாங்க மாதாஜி. யார் இப்ப வச்சிருக்கீங்க லிஸ்ட்? நான் எழுதி வச்சிருக்கேன். ஏதோ தெரிஞ்சத சொல்றேன் மாதாஜி. நீங்க சொல்லுங்க சித்திரலேகா மாதாஜி, உங்க குரூப்ல என்ன சொன்னாங்க? குரூப்ல முதல்ல சேதுலட்சுமி மாதாஜி சொல்றாங்க அவங்களுக்கு பொறுமையே இல்லை அப்படின்றாங்க. ஒரு நல்ல குவாலிட்டி இல்லையா? தப்பு, அப்ப கண்டுபிடிக்கணும். பொறுமையே இல்லையா? நல்ல குவாலிட்டி. பொறுமை அவங்க இல்லையா? வந்து ஓகே எல்லாருக்கும் ஓகே ஓகே, ஹெல்ப்பும் வெரி நைஸ். பண்றாங்களாம். நெக்ஸ்ட் குட் குவாலிட்டி. நெக்ஸ்ட் அடுத்தது சுசித்ரா மாதாஜிக்கு நிறைய கோவம் வருதாம். அப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு எல்லாரையும் பணிவா நடந்துக்கலாம். யாரெல்லாம் கிருஷ்ணரை பத்தி சொல்றாங்களோ நம்பிட்டு ஓடிடுறாங்களாம். என்ன சொன்னாங்க? யாரெல்லாம் கிருஷ்ணர் பத்தி யாரெல்லாம் சொல்றாங்களோ கிருஷ்ணரை பத்தி சொல்றாங்களோ அவங்க எல்லாம் நம்புறாங்களாம். யார் சொல்றாங்க அது? அது சுசித்ரா மாதாஜி. அது நல்ல குவாலிட்டி, ஏன் அது பேட் குவாலிட்டின்னு நல்ல சொல்றாங்க? குவாலிட்டி, அதான் நல்ல குவாலிட்டில வருது. அதெல்லாம் நல்ல குவாலிட்டி வருது. மாதாஜி 2 தான் எழுதியிருக்கோம் மாதாஜி. நல்ல குணம் 1, கெட்ட குணம் அப்படி 2 கேரக்டர் எழுதியிருக்கோம். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் நல்லது சொல்லுங்க, அப்புறம் கெட்டது சொல்லுங்க. சரி, ஓகே ஓகே. அவங்க வந்து பணிவா நடத்துவாங்களா, சத்துவகுணத்துல இருக்காங்களா, பகவானோட அட்டாச்மெண்ட் வச்சிருக்காங்களாம் சுசித்ரா வெரி மாதாஜி. நைஸ். அது யாரு? அடுத்தது பபிதா மாதாஜியும் நல்ல குணத்துல இருக்காங்க. அவங்களும் எல்லாரையும் நம்புறாங்க, சத்துவகுணத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அடிக்கடி கோவம் வருது, தொகவும் ரஜாவும் இருக்கு. எல்லாரையும் ஒரு மாதிரி ஒரு திட்டுற மாதிரி எல்லாம் கூட ஆக்ஷன் பண்றாங்களாம். என்னது? பபிதா மாதாஜி என்ன பண்றாங்க? கெட்ட கோபம் குணம் வருது, அவங்களுக்கு கோபம் வருது. அதான் ஓகே ரஜோ தமத்துல இருக்காங்களாம் குணத்துல. அவங்க ஓகே. வந்துட்டு கோவம் வந்துன்னா எல்லாரையும் ஆபீஸ் எல்லாம் கூட திட்டுவாங்க போல இருக்கு. அப்படிதெல்லாம் சொல்றாங்க. திட்டுவாங்களா? ஓகே, வெரி நைஸ். நெக்ஸ்ட் அடுத்தது வசந்தி மாதாஜி, அவங்க நல்ல குணத்துல இருக்காங்க. என்ன சொன்னாங்க? சத்துவ குணத்துல இருக்காங்க. ஆசை இல்ல, யார் மேலயும் பற்றுதல் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. யார் சொன்னாங்க அது? வசந்தி மாதாஜி. பற்று வந்து பகவான் கிட்ட இருக்குது மாதாஜி. பகவான் கிட்ட இருக்கணும் நமாமி பற்று. மாதாஜி. ஓகே சொல்லுங்க, நீங்க வசந்தி மாதாஜி நீங்க சொல்லுங்க. பற்று வந்து பகவான் கிட்ட இருக்கணும் மாதாஜி. ஆனா வந்து பௌதிகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். வெரி நைஸ். ஓகே. இருக்க கூடாதுன்னு சொல்றீங்களா இல்ல உங்களுக்கு இல்லன்னு சொல்றீங்களா? இல்ல மாதாஜி, எனக்கு இல்லைன்னு சொல்ல, பொதுவாவே சொன்னேன் நானு. ஆனா பகவான் மேல பற்று இருக்குது மாதாஜி. எல்லா பொருளையும் யூஸ் பண்ணுவேன். ஆனா இது நம்மளுக்கு சொந்தம் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிறது வெரி மாதாஜி. நைஸ், வெரி நைஸ், வெரி வெரி நைஸ், நைஸ். வெரி நைஸ், வெரி நைஸ். நெக்ஸ்ட் நான் ருக்மணி மாதாஜி தான் பேசவே இல்லை. வனமாலி நாங்க நீ 5 பேர் மாதாஜி, இருந்தோம் உங்க மாதாஜி. வீடியோ ஆன் பண்ணுங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நான் பார்க்கணும். எனக்கு எப்படி இருக்கீங்க நீங்கன்னு எனக்கு தெரியாது. மேக்கப் வேணா பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் ருக்மணி யாரு மாதாஜி மாதாஜி? வனமாலினி மாதாஜி. நான் தான் வசந்தி மாதாஜி. மாதாஜி. தெரியும் எனக்கு உங்க ஃபேஸ் தெரியுதுங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, லைட்ட பின்னாடி வச்சிருக்கீங்க. வெரி நைஸ், இப்போ தெரியுது. கியூட்டா இருக்கீங்க. தெரியுதுங்களா? வீடியோ ஆன் பண்ணிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. நெக்ஸ்ட் வேற. ஓகே, இப்போ ஒரு குரூப் தான் பண்ணிருக்கீங்க. அடுத்த குரூப் அவங்க நெக்ஸ்ட் வீக் சொல்றீங்களா? என்னெல்லாம் குவாலிட்டி? நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செகண்ட் குரூப் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் மாதாஜி. நோட் பண்ணிருக்கீங்களா? சொல்லுங்க பிரபு. ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட எடுத்துக்கிட்டோம்னா வாய்ஸ் ரொம்ப ஃபீபிளா இருக்கு பிரபு உங்களது இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. நல்லா கேக்குது மாதாஜி இப்போ? இப்போ கேக்குது பிரபு, கோ அஹெட். ஸோ இப்போ என்னோட நல்ல குணம்னு பார்த்தீங்கன்னா, தவறுகள் வந்து யாராவது சொன்னாங்கன்னா திருத்திக்க முயற்சி பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் திருத்திக்கிறேன். ஸோ கெட்ட குணம்னு பார்த்தீங்கன்னா, கோபம் ஒண்ணு. 2வது வந்து சுலபமா வந்து புகழ்ச்சிக்கு வந்து மயங்கிடுவேன். எதுக்கு மயங்குறீங்க? புகழ்ச்சி யாராவது என்ன வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணி பேசினாங்கன்னா, காசு நிறைய எடுத்து அப்ரிஷியேட் கொடுத்துருவேன். பண்ணா. ஓகே ஓகே. நாட் ஒன்லி பணம் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் வந்து அந்த நேரத்துக்கு நான் ரியலைஸ் பண்ண முடியறது இல்லை என்னால. ஏதாவது ரொம்ப நைஸா பேசி எல்லாம் வாங்கிட முடியும் என்கிட்ட, எதா இருந்தாலும். அது ஒண்ணு. அடுத்து வந்து நிவேதிதா மாதாஜி வந்து சொன்னாங்க, சாஃப்ட் நேச்சர், எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு குணம் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து ஒரு அரவணைத்து போகக்கூடிய ஒரு குணம் இருக்கு அப்படின்னாங்க. கெட்ட குணம் சொல்ல பார்த்தீங்கன்னா, பொறாமை குணம் வந்து இருக்கு அப்படின்னு இருக்காங்க. என்ன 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 இது? பொறாமை. ஓ, வெரி நைஸ். யார் அது சொன்னது? நிவேதிதா மாதாஜி. வெரி வெரி நைஸ், வெரி ஓப்பன், வெரி ஹானஸ்ட் ஆன்சர். சூப்பர். ஹரே கிருஷ்ணா. அண்ட் அடுத்து கௌரி மாதாஜி சொல்லியிருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை நிறைய இருக்கு அப்படின்னாங்க. வெரி நைஸ். அப்புறம் கெட்ட குணம்னு பார்த்தீங்கன்னா கோபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெரி நைஸ்.
அடுத்து சனிதா மாதாஜி வந்து எல்லாத்தையும் வந்து எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறது வந்து எனக்கு ஒரு நல்ல குணம் சொல்லியிருக்காங்க. உங்களோட நல்ல குணமா சொல்லியிருக்காங்க. கெட்ட குணம்ங்கிறது வந்து எந்த விஷயத்துலயும் அவங்க ஆர்குமெண்ட்டே பண்றது இல்ல. அதாவது ஈவன் அது சரியில்லைன்னு தெரிஞ்சாலுமே கூட வந்து அது வந்து ஆர்கியூ பண்றது இல்லைங்கிறது அவங்க வந்து கெட்ட குணமா ஃபீல் பண்றாங்க. வெரி நைஸ், சூப்பர். அடுத்து வந்து ஜானகிராமன் பிரபு வந்து ஹெல்பிங் டெண்டன்சி கொடுத்துருக்காரு. அது நல்ல குணமா சொல்லியிருக்காரு. அதே போல வந்து தீய விஷயங்கள்ல இருந்து, அதாவது ஒரு என்வரான்மெண்ட்ல வந்து ஒரு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து அதுல இருந்து விலகிடுறேன். ஸோ அது ஒரு நல்ல குணமா வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. கோபம் வந்து ஒரு கெட்ட குணமா சொல்லியிருக்காரு. பட் இரண்டாவதா சொல்லியிருக்காரு அது வந்து கெட்ட குணமான்னு எனக்கு தெரியல. இயலாமையினால நிறைய வருத்தம் இருக்கு. அதாவது நல்ல காரியங்களுக்கு வந்து உதவி பண்ண முடியல அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து கெட்ட குணமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அவர் வந்து எது வருத்தம் இருக்க சொன்னா பிரபு எனக்கு புரியல. நல்ல காரியங்களுக்கு அதிகமா உதவி பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அது கெட்ட குணம் இல்ல, அது வந்து நல்ல குணம் தான். அது முடியலையேன்ற ஆர்வமே நல்ல குணம் தான். ஓகே. சோ அவ்வளவுதான் மாதாஜி. 5 பேர் தான் இந்த குரூப்ல இருந்தது. வெரி நைஸ், பியூட்டிஃபுல். இப்போ நீங்க போயிட்டு வீட்ல வந்து எல்லாருமே என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, இப்போ 1-2 தான் திங்க் பண்ணி உங்களுக்கு வருது. இப்போ திங்க் பண்ணி எந்த குணம் அப்சல்யூட்லி பேட், உங்களுக்கே உங்க குணம் இந்த குணம் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்றது கிளியரா எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஏன்னா சடனா போட்டோம். அதே மாதிரி எந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எதுல அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் 16 சாப்டர் இதுலதான் ஸ்டார்ட் ஆகும், அதனால இதை எழுத சொன்னேன். சோ இதோட நம்ம இந்த சாப்டர் முடிக்கலாம். அண்ட் 16 சாப்டரோட பாவத்தை போயிட்டே இருங்க. எந்த குணம் பிடிக்கல அப்படின்னு எழுதுறச்சு எந்த குணம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எழுதுறீங்க இல்லையா, அதே மாதிரி யாராவது ஒரு குணம் நல்ல குணம் ரொம்ப பிடிச்ச குணமும் எழுதுங்க, யாராவது ஒரு கெட்ட குணமும் எழுதுங்க. நான் சொல்றது புரியுதா? என்னோட குட் குவாலிட்டி, என்னோட பேட் குவாலிட்டி. somebody else's good quality, somebody else's bad quality. இந்த குரூப்ல இருக்கணும்னு இல்லை, யார் வேணா இருக்கலாம். உங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், நெய்பர் இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம். அதையும் எழுதுங்க, சரிங்களா? சோ எந்த குட் அண்ட் பேட், யாரோ ஒருத்தர் குட் அண்ட் பேட், அதை எழுதிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீக் மறுபடியும் மீட் பண்ணுவோம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எழுதிடலாம் மேடம். மாதாஜி அடுத்தவங்க எழுதுனா கொஞ்சம் கஷ்டம். இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்தவங்களுக்கு வந்து எதுக்கு கஷ்டம் நான் சொல்றேன். அப்பனாக்க நமக்கு வந்து நாமளே குத்தம் கண்டுபிடிக்கிறோம் இன்னொருத்தராங்கிற ஒரு குணம் இருக்கு நம்ம கிட்டே. நான் கெட்ட குணம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பர்டிகுலர் குற்றம் ஸ்பெசிபிக்கா பண்ண சொல்றேன். எதுக்குன்னா இப்ப வந்து இதுக்குதான் நான் சொன்னேன். இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு என்ன டிஸ்கஷன் நடந்தது, மாதாஜி நானே ஒருத்தங்களை குற்றம் கண்டுபிடிக்க போறேன்னு. இப்போ நான் வரேன், ரைட்? விஜயா பிரபு பர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவர் பாக்கெட்ல நான் வந்து 20,000 ரூபாய் பாக்குறேன், நைஸா தூக்கி பர்ஸ் பாக்கெட்ல வச்சுக்கிறேன். விஜயா பிரபு விழுந்தடிச்சு தேடுறாரு, அச்சோ பர்ஸ்ல பைசா காணுமே மாதாஜி. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? என்கிட்டதான் பைசா இருக்குதுன்னு சொல்லணும் மாதாஜி. நீங்க திருடல மாதாஜி, நான் திருடி இருக்கேன். அப்போ நீங்க தான் எடுத்து வச்சுக்கிறீங்கன்னு சொல்லணும். நாங்க பாக்கலன்னா எப்படி சொல்ல முடியும் மாதாஜி? பார்த்ததை பாத்துட்டீங்கன்னு சொல்றேன். நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் நம்ம. அப்ப என்ன பண்ணுவீங்க? ஓகே ஓகே. அப்ப வந்து உங்களோட கன்சர்ன், நீங்க ஹெட்டா இருந்துட்டு உங்களோட கன்சர்ன் இல்லாம நாங்க எப்படி சொல்லுவோம்? இல்ல ஹெட் விட்டுருங்க. ஃபார் 5 மினிட்ஸ் ஹெட் டெய்ல் எல்லாம் விட்டுருங்க. எல்லாரும் ஒன்னா போயிருக்கோம் நம்ம ஒரு ஹாலிடே போயிருக்கோம். சொல்லுவேன் மாதாஜி, நீங்க தான் எடுத்தீங்கன்னு சொல்லிடுவீங்களா? பாத்தீங்களா, நீங்க கோழி மூட்டுறீங்க. இப்போ என்ன பத்தி தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க, பண்ணீங்களா? ஆமா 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 ஆமா. மத்தவங்க எல்லாம் அதேதான் மாதாஜி சொல்லணும் மாதாஜி, சொல்லணும். அதுதான் நானும் சொல்றேன். ப்ராடா ஒரு ப்ராப்ளம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. தப்பு கண்டுபிடிக்கிறது வேற, தப்புன்னு சொல்றது வேற. அதுவே நம்ம ஃபண்டமெண்டலி தெரிஞ்சுக்கணும். நான் டீச்சரா ஸ்டூடெண்டான்றது பக்கத்துல வைங்க. இது தப்பு இல்லையான்றது எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? இப்போ திருடுறது வந்து தப்பு, அது தெரியுது. அதுதான் நான் சொல்ல சொன்னேன். மாதாஜி இவங்களுக்கு இந்த குவாலிட்டி இருக்கு அப்படின்னு நான் சொல்லல, இந்த குணம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. இப்போ நான் திருடினது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கல, அத நீங்க சொல்றேன்றீங்க. அதனால மாதாஜி ஒருத்தரை பத்தி புரளி பேசுறது கஷ்டம்ன்றது வேற, சத்தியம் பண்றது என்ன, உண்மையா சொல்றது. ஒருத்தன் திருடன் இல்லாத கஷ்டப்படாம இருப்பாங்க. சரி மாதாஜி தான் எடுத்துட்டாங்க போன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிரும்ல, இல்லாட்டி அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல மனசுக்கு. நான் சொல்ல வரேன். திருடன் சொல்றது கரெக்ட், அது சத்துவகுணம் தான். உங்களுக்கு புரியுதுங்களா? திருடன் சொல்லாததுதான் தப்பு. சோ நம்ம எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பிஃபோர் வி கெட் இன்டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், நம்ம கடைசி பேஸ்ல இருக்கோம். எது கரெக்ட் எது தப்புன்னே தெரியலன்னா, இப்போ லிஸ்ட் போடுங்க டக்குன்னு போட்டீங்க, குட் குவாலிட்டி பேட் குவாலிட்டி ஒண்ணுதான் போட்டிருக்கீங்க.
இன்னும் நோடினா நிறைய குட் குவாலிட்டி இருக்கும், நோடினா நிறைய நிறைய இருக்கு, நிறைய பேட் காப்பி தான் நிறைய இருக்கு மாதாஜி. நிறைய இருக்கு மாதாஜி. ரெண்டுமே இருக்கும். நெக்ஸ்ட் லிஸ்ட் போடணும். நெக்ஸ்ட் பேனா பென்சிலோட வரீங்க அடுத்த கிளாஸ்ல என்னெல்லாம் குட் குவாலிட்டி 26 இருக்கு, அதுல டிக் பண்ணலாம். 6 பேட் கொண்டாந்தாச்சு குவாலிட்டி மாதாஜி பெண்ணு. பாத்துறீங்களா? பட் எதுக்கு நான் சொல்றேன்னா, மத்தவங்களை பத்தி ஏன்னா நான் குரலை என்ற கணக்கு சொல்ல, மத்தவங்க கிட்ட இருக்கிற குவாலிட்டி பேட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஏன்னா மத்தியம அதிகாரி கூட பண்ணுவாரு, அப்பதான் யூ கேன் பிகம் அ டீச்சர். நம்ம வந்து ஸ்டூடெண்டா இருந்து நம்ம வந்து இவங்க கிட்ட பேட் இருக்குன்னு காசிப் பண்ண சொல்லல. நம்மளுக்கே தெரியலன்னா நம்மள ப்ராப்ளம் இருக்கு, ரைட்? இப்ப மோகன்தாஸ் பிரபு சிகரெட் பிடிக்கிறாருன்னா அது பேட் குவாலிட்டி. அது நான் அவர்கிட்ட போய் நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லணும் இல்லையோ, கண்டிப்பா அவர் பிடிக்கிறாருன்னா அவரை பார்க்காதீங்க, அவர் பிடிக்கல. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பிடிக்கிறாருன்னா அது வந்து பேட் குவாலிட்டின்றது கூட எனக்கு தெரியலன்னா, அப்ப நானும் அவர் வீட்டுக்கு போறச்சே மோகன்தாஸ் பிரபு ஏன் எனக்கு கொடுக்காம பிடிக்கிறாருன்னு என்னோட திங்கிங் போகும். உங்களுக்கு புரியுதுங்களா? எஸ் எஸ் மாதாஜி. அதுதான் so we should know good and bad. It is not about talking bad. எது குட் எது பேட்ன்றதை தெரிஞ்சு, ரைட்? சோ இதோட நம்ம மீண்டும் 16 சாப்டருக்கு மீட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தீபாவளி மூட்டத்தை என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம நெய் தீபத்தை 2 வேலை ஏத்துங்க. பாவத்தை மல்டிப்ளை பண்ணி குறைக்க, ரைட்? அதாவது பாவத்தை மல்டிப்ளை பண்ணுங்கன்னு சொல்ல, மல்டிபிள் பாவத்தை குறைங்க. கரெக்டா நான் தமிழ்ல வேர்ட் பண்ணுவேன். தமிழ்ல வந்து தாமோதர் ஆர்த்தி காட்டுறது எதுக்குன்னா 1000 மடங்கு குறையுமா. ஒரு பாவம் பண்ண பாவம் புதுசா பண்ணாதீங்க, 1000 பாவம் மைனஸ் ஆகும். அதுவே துளசி அம்மாக்கும் பிளெஸிங்ஸ் வாங்கினா அப்படின்னா ஒரு சின்ன துளசியோட ட்ரை காம்ப போட்டோம்னா இன்டூ 8,000 டைம் மல்டிப்ளை ஆகி குறையும். சோ அதை மறக்காம இந்த மந்த் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. மீண்டும் நெக்ஸ்ட் வீக் ஹரே பார்க்கலாம். கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி தீபாவளி. வீடியோ ஆன் பண்ண எவ்வளவு ஜாலியா இருக்கு பாருங்களேன், மனிதரோட பேசுற ஃபீலிங் இருக்கு. சோ அடுத்த ஆமா தடவை மாதாஜி. வீடியோ ஆன் ஆமா பண்ணுங்க. மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.